ஜப்பா பண்ணிட்டு இல்லையா நீங்க? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் காலை வணக்கம். எல்லாரையும் 18 நாள் வகுப்புக்கு வரவேற்கிறேன். இந்த 18 நாள் வகுப்பு என்னது லெவல் 1. அது இன்னைக்கு லாஸ்ட் டே. திஸ் இஸ் 18th சாப்டர், 18வது நாள். இன்னையோட இந்த லெவல் 1 கிளாஸ் முடியறது. இதுக்கப்புறம் லெவல் 2 கிளாஸ் சீக்கிரமே ஆரம்பிச்சிடும், இந்த வாரத்திலேயே ஆரம்பிச்சிடும். எல்லாரும் வந்தவா எல்லாரும் லெவல் 2 அட்டென்ட் பண்ணணும், அதுதான் என்னோட விருப்பம். ஒன்னும் ஃபீஸ் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இப்ப எல்லாருமே இன்னும் நல்லா படிக்கலாம். பகவத்கீதாவை இப்ப துளி துளியா தான் படிச்சோம். ஒரு நாளைக்கு ஒரு சாப்டர் படிக்கிறது போறாது. அது ஜஸ்ட் ஒரு டிராப் தான் படிச்சோம். இனிமே டீட்டெயிலா படிக்கணும்னாக்கா லெவல் 2 எல்லாரும் ஜாயின் பண்ணுங்க. இப்ப இதெல்லாம் நம்ம எங்க படிக்கணும்னா இஸ்கான் கோயில், இஸ்கான் மங்களூர் கோயில் படிக்கிறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா கோயில். அது ஸ்கேன் பண்ணலையா? ஸ்கிரீன் ஷேர் பண்ணல போல இருக்கே. ஒரு நிமிஷம் மறந்து போயிட்டேன். ஒரு நிமிஷம் நானே அது சொல்லிட்டேன். மறந்தே போயிடுச்சு. ஓகே, கரெக்ட். இப்பதான் வருது. பண்ணவே இல்லையா? இது இல்ல. ஓகே, சோ நம்ம இதெல்லாம் இஸ்கான் மங்களூர்ல தான் படிக்கிறோம். அண்ட் கோயிலுக்கு வந்திருக்கோம். பகவான் நல்லா சேவிச்சுண்டு நல்ல புத்தி கொடுப்பா. இதெல்லாம் படிச்சு நம்ம வாழ்க்கையில அது நடைமுறையில் கொண்டு வரணும். ஏதோ ஒரு அர்ஜுனன் சொன்னா, கிருஷ்ணன் பதில் சொன்னார், அது கதை கதை இந்த மாதிரி இல்லாம அதுல என்னெல்லாம் கருத்து இருக்கு. இட்ஸ் அ லைஃப் மேனுவல். அது லைஃப் எப்படி வாழணும், நம்ம இந்த மனித உடல் எடுத்து வந்திருக்கோம், அதை எப்படி வாழணும்னு சொல்லிட்டுதான் இதுல எல்லாம் கொடுத்துருக்கா. சோ அதை படிச்சு நம்ம பெனிஃபிட் அடையலாம். இப்ப 3 டைம் நான் ஹரே கிருஷ்ண மாமந்திரம் சொல்றேன், நீங்க மியூட்லயே சொல்லுங்க. हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. பிரணதி யாருக்கா படிக்கிறதுக்கு விருப்பம் இருந்தா படிக்கலாம், இல்லைன்னா நானே எடுக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं, श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजन सहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश्च. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे
गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूप स्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्त शक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। So இது பிரணாமம் எல்லாருக்கும். முதல்ல we start with குரு. எப்போ குருக்கு பிரணாமம் சொல்லிட்டு அப்புறம் பாக்கி இதுவாக்கும் ஆச்சாரியர்களும் பண்ணி வைஷ்ணவாஸ்க்கும் பண்ணி நம்ம வந்து விட்டோம். இப்போ வந்து பகவத்கீதா 18 நாட்களில் புரிந்து கொள்வார். இது வந்து லெவல் 1 படிப்பு. இன்னைக்கு வந்து லாஸ்ட் சாப்டர் 18வது அத்தியாயம். ஹரே கிருஷ்ணா. இன்டர்நெட் ஸ்லோ. 18வது அத்தியாயம் இன்னைக்கு லாஸ்ட் டே. 1 minute இதை முடிச்சு இது ஃபுல்லா எனக்கு அது வந்துட்டே இது வந்து இந்த 18வது அத்தியாயத்தோட இது டைட்டில் என்னது? மோக்ஷ சந்நியாச யோகா. முடிவு என்னது? துறவு மேற்கொள்றதுதான் ஆக்சுவலி. இதெல்லாம் படிச்சுட்டு என்னன்னாக்கா, யார் துறவுனா என்ன ஒண்ணு தாடி வளர்த்திட்டு மலைக்கு மேல போறது, காட்டுக்கு போறது, அது இல்லை அர்த்தம். வீட்லயே இருந்தாலும் எல்லா வேலைகளையும் பண்ணாலும் மனதளவுல இப்படி யார்கிட்டயும் அட்டாச்மெண்ட் ஜாஸ்தி, அதிகமா யார்கிட்டயும் அட்டாச்மெண்ட் இல்லாம அந்த மாதிரி இருந்தோம்னாக்கா நம்ம உழைச்சு போவோம். அப்படின்னா என்னது? ஒன்றும் விரக்தி வராது. நம்ம பாடு நம்ம லைன்ல நம்ம ஒழுங்கா இருப்போம். ஏதோ நம்ம பக்தி பண்ணுமா, நல்லது நமக்கு பிடிக்கிறதா சரி பக்தி பண்ணி நம்ம நிம்மதியா இருக்கலாம். நம்ம கூட இருக்கிறவெல்லாம் பக்தி பண்ணலையே, அவெல்லாம் ஒழுங்கா ஃபாலோ பண்றது, நம்ம we are nobody to correct it. பகவான் அவளும் இந்த பாதையில வந்து அவளும் திருந்த போறான். இல்லாட்டா நம்ம எல்லாம் சொல்லி பார்க்கலாமே தவிர நம்மளை பார்த்து அவ படிக்கட்டும், இல்லையா அவ போக்குல போகட்டும், அவளும் வருவா இந்த பாதை. அப்ப எப்படி இருக்கணும்? துறவு மாதிரி எனக்கு அட்டாச்மெண்ட் இல்லாம பேரளவுக்கு ஒரு அட்டாச்மெண்ட், ஆனா ஜாஸ்தி கண்டுக்காம டிட்டாச்டு, பற்று இல்லாம இருக்கணும். அதிக பற்று இல்லாம, ஒரே பற்று இல்லாமனாக்க அப்புறம் வெளியே போமா, அப்படி இருக்கிறது தான். இதை பத்தி வல்ல அதுதான் இந்த சாப்டர் ஃபுல் அண்ட் ஃபுல். இது வரைக்கும் என்ன படிச்சோமோ அதோட சாரமும் படிக்கலாம். அவருடைய தேவிகாருள் அபைச்சரன் பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாத ஸ்தாபகராச்சாரியா கிருஷ்ண உணர்வுக்கான சர்வதேச சங்கம் அவர்களின் போதனைகளின் அடிப்படையில் தான் இதெல்லாம் படிக்கிறோம். இதுக்கு என்ன பார்த்தோம்? நம்பிக்கையின் 3 பிரிவுகள் பார்த்தோம், 3 முக்குணங்கள் பார்த்தோம். இந்த இதோட இயற்கை முக்குணங்கள் அது வந்து எப்படி தாக்குறது. இப்ப ஃபெய்த் ஆல்சோ நம்ம வந்து நம்புறோம் இல்லையா, ஒரு இது நம்பிக்கை, பகவான் பேர்ல உள்ள நம்பிக்கை, அதுவும் வந்து மாறுபடுறது நம்ம இதுக்கு தகுந்தா போல, குணத்துக்கு தகுந்தா போல, முக்குணங்கள் தகுந்தா போல. அப்புறம் முக்குணங்களையும் அது அவளை எப்படி சாப்பிடுவா, எப்படி தியாகம் பண்ணுவா, தவம் எப்படி இருப்பா, தானம் எப்படி பண்ணுவா, அதை பத்தியும் நம்ம டீட்டெயிலா பார்த்தோம். முடிவு என்னது பார்த்தோம்? ஓம் தத் சத். அந்த ஒரு எழுத்தோட நம்ம வந்து ஸ்லோகம் இருக்கு, அதெல்லாம் டீட்டெயிலா பார்த்தோம். ஓம் எதை குறிக்கிறது, தத் அப்படின்னா என்ன, சத் அப்படின்னா என்னதுன்னு சொல்லிட்டு 3 பார்த்தோம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னாக்கா, ஜஸ்ட் இன்னைக்கு நிறைய ஸ்லோகம் இருக்கு, கொஞ்சம் டைமும் இருக்கும், பார்க்கலாம் இவ்வளவு சீக்கிரம் முடியாது. கர்ம யோகத்தின் மூலம் கர்ம பந்தத்திலிருந்து விடுதலை. கர்ம காண்டினா என்னது? தனக்கு வேண்டி வேலை பண்றாங்க. ஞான காண்டிஸ் வந்து எனக்கு வேண்டி நான் ஞானத்தை பெறேன். இல்ல காண்டம்னா இதெல்லாம் நமக்கு வேண்டி பண்றது. யோகம்னா பகவானை நினைத்து பகவானத்துல அந்த ஐக்கியமாயி அந்த மாதிரி பண்றது. சோ கர்ம யோகானா என்னது? வேலை செய்யலாம், ஆனா பகவானை நினைத்துட்டு வேலை பண்றது. சோ அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, நம்ம கர்ம பந்தத்திலிருந்து விடுபட்டு விடுவோம். பந்தம்னா என்னது? பாவம் புண்ணியம், அந்த ஒரு சிக்கல்ல இருந்து வெளிப்பட்டு விடுவோம். செயலின் 5 காரணிகள். ஒரு செயல் பண்ணணும்னாக்கா there are 5 factors. என்னெல்லாம்? ஒரு ஆள் வேணும், ஒரு இடம் வேணும், ஒரு பொருள் வேணும், ஏதோ சம்திங் ஒரு இது, அப்புறம் பரமாத்மா ஒரு சாங்ஷன் வேணும்னா ஒண்ணு கூட இருக்கு. இந்த 5 நம்ம வந்து உள்ள போய் பார்க்கலாம். அதே போல அனைத்து செயல்பாடுகளையும் மற்றும் உயிர்வாய்களையும் கட்டுப்படுத்தும் குணங்கள், இது எல்லாமே நம்மளை கட்டுப்படுத்துறது. அப்புறம் நம்ம என்னெல்லாம் பண்றோம்? இப்போ வந்து இப்போ 6 மணிக்கு வந்திருக்கோம், எல்லாரும் கிளாஸ்க்கு வந்திருக்கோம்னாக்கா அதுவும் வந்து என்னது? நம்ம சத்துவகுணம் தான் நம்மளை இழுத்துன்னு வந்திருக்கே தவிர நமக்கெல்லாம் ஒரு சமத்தும் கிடையாது, நமக்கெல்லாம் அந்த ஒரு இது கிடையாது. ஏதோ நம்ம ஒரு ஃபோர்ஸ் தான் நம்மளை வந்து இழுத்துட்டு இருந்தா. ஏன்னா இயற்கையிலேயே காலையில எப்படி பண்ணா ஒரு சத்துவகுணம் இருக்கும், அதுதான் நம்மளை வந்து செயல்பட வைக்கிறது. சோ அது போல எல்லா ரஜோகுணமும் சரி தமோ குணமும் நம்மளை வந்து ஆழ்த்தும். அது வந்து இந்த இதான் பப்பெட் மாதிரி. ஆனா நமக்கு ஒரு சுதந்திரம் கொடுத்துருக்கா, ஒரு புத்தி, ஒரு மனிதனா இருக்கிறதுனால ஒரு புத்தியும் இருக்கு. அதை வச்சு நம்ம வந்து ஒரு நிலையா தாண்டிட்டு போறதுக்குள்ள இது கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க, அது பண்ணணும்.
ஒரு வர்ணாசிரமத்தின் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் மூலம் சுத்திகரிப்பு. வர்ணாசிரமத்தை எப்படி ஒருத்தருக்கும் ஒரு வந்து ஒரு ஒரு இயற்கை குணங்கள் இருக்கும், அது போல அவ வந்து வேலை செய்வா. அப்ப அக்கார்டிங்லி என்னன்னாக்கா வேறொரு குணத்துக்கான இன்னொரு குணத்துக்கானனுக்கு ஹெல்ப் பண்ணணும். அப்படி அந்த ஒருத்தர் பரஸ்பரம் ஹெல்ப் பண்ணிட்டு அந்த மாதிரி இருக்கும்போது சொசைட்டில எவ்ரிபடி வில் பி ஹெல்ப்ஃபுல் டு ஈச் அதர். அதனால என்னது சுத்திகரிப்பு தான் எல்லாமே. யாருக்கும் ஒண்ணுமே என்ன கம்மி, ஒண்ணுமே ஒரு கம்மியா இருக்காது, எல்லாமே நிறைஞ்சிருக்கிற குணம். ஒருத்தர் ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருப்பா. அதை பத்தி ஒரு டீட்டெயில் பார்க்கலாம். அப்புறம் பிரம்ம நிலை ரகசியம் இருக்கு, என்னது மோட்சம் தான். அதுக்கப்புறம் கடைசியில் நிறைய ஸ்லோகா இருக்கு, அதெல்லாம் வெரி இம்பார்ட்டன்ட், நம்ம பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமः. மோக்ஷ சந்நியாச யோகः அத அஷ்டதசோऽध्यायः. எஸ், படிங்க மாதாஜி, யாருக்கா படிக்கணும்? माताजी। अर्जुन उवाच सन्न्यासस्य महाबाहो तत्त्वम् इच्छामि वेदितुं त्यागस्य च हृषीकेश पृथक् केशी निषूदनः। கேசி நிஷூதன. அந்த கேசி என்னது? கேசி அரக்கன். இந்த அரக்கனை வந்து நிஷூதனம், அவரை வந்து அவருக்கு பேரு கிருஷ்ணாகின்னு ஒரு பேரு எக்ஸ்ட்ரா, ஒரு பேரு இதை பார்த்தா நிறைய பேர்கள் இருக்கும் பகவத்கீதை. இப்ப கேசி நிஷூதன, கேசி அரக்கனை கொன்றவரே. கொன்றவர்னா இது பண்ணவர் தான், நாட் எக்ஸாக்ட்லி கில்லிங். அவரை வந்து அந்த அரக்கனை கொன்று அவர் அந்த அரக்கனுக்கு ஒரு நல்ல மோட்சம் கிடைத்தவர். ஏன்னா அவர் கைப்பட்டதுனாலே ஒரு நல்ல இது கதி கிடைக்கும். அப்ப அவர் வந்து ஒரு யாரையாவது கொண்டுட்டானாக்கா அவளுக்கும் வந்து நல்ல ஒரு லைஃப் கிடைக்கும், அடுத்தது ஒரு ஹியூமன் லைஃப் என்னவோ கிடைச்சு நல்ல இடத்துக்கு போயிடுவோம். சோ அர்ஜுன் என்னன்னு சொல்றார், பலம் பொருந்திய புயங்களை உடையவரே, தியாகம் மற்றும் சன்னியாசத்தின் நோக்கத்தை புரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். தியாகம்னா என்ன? தியாகம்னா சன்னியாசம் தானே அப்படின்னு தான் தோணும். ஏன்னா சன்னியாசம் வாங்கிட்டு போனா எல்லாத்தையும் தியாகம் பண்ணிட்டு சன்னியாசம் வாங்கிட்டு போறான் அப்படின்னு அவன் நினைக்கிறான். இது வந்து அதுலயும் ஏதோ டிஃபரன்ஸ் இருக்குனாக்கா அதை சொல்லுங்க என்று புரிந்து கொள்ள நான் விரும்புறேன். கேசி அசுரனை கொன்றவரே, புலன்களின் அதிபதியே. புலன்களின் அதிபதியே ரிஷிகேசா, அந்த ஒரு பேர் இருக்கு பகவானுக்கு. சோ அதனால எல்லா புலன்களையும் கண்ட்ரோல் பண்ணிட்டு அவரால் இருக்க முடியும். சோ அந்த மாதிரி ரிஷிகேஷா அண்ட் அஸ் வெல் அஸ் கேசி அசுரனை கொன்றவரே. எஸ், படிங்க மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி படிக்கலாம் இருக்கலாம். ஜெயந்தி மாதாஜி, जयति माताजी। நீங்களே படிங்க. अच्छा। श्री भगवान उवाच काम्यानां कर्मणां न्यासं सन्न्यासं कवयो विदुः सर्वकर्म फलत्यागं प्राहुस्त्यागं विचक्षणाः। புருஷோத்தமனான முழுமுதற் கடவுளுக்கு அதுக்கு என்ன பதில் சொல்றார்? கேட்ட உடனே பகவான் ரெடி தான். நம்ம டிவோட்டிஸ்க்கு என்ன வேணுமோ நமக்கு ஆசைப்படுறதுக்குள்ள அவர் வந்து நிறைவேற்றி காட்டுவார். வாயை திறந்து கேட்டா கண்டிப்பா கொடுப்பார். ஆனா அதுக்கு நம்ம தகுதி பெற்றவரா இருக்கும். ஏதோ கரோட்பதி ஆனோம்னாக்க நம்ம தகுதி இருந்தாலும் கரோட்பதி ஆக முடியும். நம்ம உள்ளூர நமக்கு என்ன முடியுமோ அது போல ஒரு ஆசை வச்சிருந்தோம்னாலே நம்ம கேட்கப்படி வந்து அவர் வந்து நிறைவேற்றி கொடுப்பார். சோ பகவான் இவர் கேட்கறதுக்குள்ள அவர் வந்து ரெடியா இருக்கார் ஆன்சர் வச்சுன்னு. ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சந்நியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகின்றன. என்னது? பௌதிக பந்தத்துல எனக்கு மெட்டீரியலி நம்ம வந்து ஏதோ அட்டாச்மெண்ட் இருக்கு, ஏதோ நெக்லஸ் பார்த்தேன் ரொம்ப மினுக்கிறாங்க, இருக்கு, ஆஹா ஆடி சேல், இப்ப என்னது ஆடி, இப்ப என்ன வருது தீபாவளி சேல், ஏதோ சேல் போட்டுட்டு அவ வந்து அவளோட ப்ராடக்டை வித்துட்டே இருப்பா. ஆனா சேல் கண்டுதுன்னா நமக்கு போய் நம்ம மனுஷாலாம் என்னது, ஆஹா இவ்வளவு கம்மியா விலையில கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு போயிட்டு லைன்ல நின்று அடிச்சுக்கோ பிடிச்சிக்கோ. லைன் எங்க அப்படி கூட்டம் இருக்கும், அதை மூதரா போல அங்க போயிட்டு இது வாங்கிட்டு வருவா. சோ அந்த மாதிரி ஒரு ஜட பொருள் எல்லாம் ஆசை இருக்கிறது. ஜடையேன் ஜடம் கொடுத்தோம்னா இட் ஹஸ் பீன் கிரியேட்டட் அண்ட் இட் வில் டை ஆல்சோ ஒன் டே. அது புடவையா இருக்கட்டும், நகையா இருக்கட்டும், எனிதிங். நம்ம உடலை கூட அப்படித்தானே, ஜட உடல் தானே சொல்றோம். இதுவும் என்னது, இட் ஹஸ் பீன் கிரியேட்டட், அது ஒரு நாளைக்கு அழிஞ்சு போகும். சோ இது அதுல எல்லாம் அதனால பற்றுதல் வைக்கக்கூடாது. அதாவது ஆசைகளை வந்து குறைச்சிடும். ஒரேடியா ஆசை இல்லாமலாம் இருக்காது, ஆனா குறைஞ்சு வந்துடும். அது எப்படி குறையும்னா பகவான் பேர்ல ஏதோ ஒரு இடத்த நிறையணும் இல்லையா. இப்ப நம்ம அந்த ஒரு இதுல வைக்க ஒரு என்னது 2 பாட்டில் வச்சுட்டு ஒரு டியூப் வச்சா அப்படிதான், இங்க தண்ணி நிறைஞ்சு சரி வேற ஒரு இதுல போட்டோம்னா என்னது அங்க நிறையும். அப்ப இதுல கம்மியாயிட்டே வரும். அந்த மாதிரி ஏதோ சம் எக்ஸாம்பிள் யூ கேன் கீப் வித் தட். இப்போ பகவான் பேர்ல பற்றுதல் வரும்போது என்னது, ஆட்டோமேட்டிக்கா ஜட ஆசைகள் குறைஞ்சுட்டே போகும். ஆட்டோமேட்டிக் நம்ம வந்து பிரயத்தனப்படவே வேண்டாம். பகவான் பேர்ல ரொம்ப பகவானுக்கு நம்பிக்கையோட நம்ம வந்து ஆஃபர் பண்ணி அதுதான் சாப்பிடணும். அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, பகவானுக்கு என்ன ஆஃபர் பண்றோம்? காய்கறிகளும் ரொம்ப சிம்பிள் ஃபுட் தான், அதுதான் நம்ம பட்டு சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் ஒரு நாளைக்கு நல்ல ஃபீஸ்ட் நான்வெஜ் கொடுக்குறான்னா நமக்கு இஷ்டமே இருக்காது. இது போயிட்டு சாப்பிடணுமா போய் நமக்கு மனதளவுல நமக்கு வேண்டாமே ஒரு வெறுப்பே வந்துடும். அந்த பகவான் இடத்துல நம்ம அது போட்டோம்னா இது போல எல்லா ஆசைகளும் ஜட ஆசைகள் எல்லாமே குறைந்து விடும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போடவே வேண்டாம். என்ன கொடுத்திருக்கு, ஜட ஆசைகளை அடிப்படையாக கொண்ட செயல்களை துரத்தல் சன்னியாசம் என்று சான்றோர்களால் அழைக்கப்படுகிறது. சோ ஆட்டோமேட்டிக்கலி வந்து சன்னியாசம் நம்ம வாங்கிடுவோம்.
நம்ம வந்து பகவான் பேர்ல பட்டு வைக்கும் போது என்னது சந்நியாசம் வந்து ஆட்டோமேட்டிக்கா நம்ம வந்துடும். மேலும் எல்லா செயல்களின் பலன்களை துறப்பதை தியாகம் என்று அறிஞர்கள் அழைக்கின்றார். அப்ப என்ன நம்ம வேலை பண்ணாலும் பகவானுக்கு நான் இவ்வளவு எல்லாம் ஜபம் பண்றேனே, இவ்வளவு எல்லாம் நான் பண்றேனே, எனக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னாக்கா போச்சு. அப்புறம் தட் கம்ஸ் அண்டர் கர்மா. கர்மானா என்னது, யூஆர் எக்ஸ்பெக்டிங் சம்திங் இன் ரிட்டர்ன். அது இல்லாம நம்ம என்ன பண்ணோம், துறக்கணும். நம்மளோட அகர்மா லெவல்ல பகவானை நினைத்து பண்றோம். இதுல என்ன எஃபெக்ட் வரும்? எவ்ரி ஆக்ஷன் இஸ் காட் இட்ஸ் ஓன் ஆப்போசிட் அண்ட் இது ஆப்போசிட் அண்ட் ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன். எல்லா ஆக்ஷனுக்கும் உண்டு. ஆனா ஒன்லி பகவானை நினைத்து செயல்ல மாத்திரம் தெர் இஸ் நோ ஆப்போசிட் அண்ட் இந்த ரியாக்ஷன் வரவே வராது. எல்லாம் அவரே சாரும். அப்படி அந்த மாதிரி பண்ணும்போது அது அக்கர்மா லெவல்ல போயிடும். அப்ப அதுதான் வந்து பலன்களையும் துறக்கிறது. அதுதான் வந்து தியாகம். இப்ப நான் இவ்வளவு எல்லாம் கஷ்டப்படுறேன், குழந்தைகளை எல்லாம் வளர்த்துறேன், இது நாளைக்கு நீங்க எல்லாம் பாத்துக்கலாம், நீங்க எல்லாம் படிச்சு எல்லாம் முன்னுக்கு வந்து என்ன பார்த்து அதெல்லாம் எக்ஸ்பெக்டே பண்ண வேண்டாம். பகவான் இருக்கார், அவர் அது போல எல்லாம் வழி விட்டு கொடுத்துருவார். குழந்தைகளை எல்லாம் நல்லா படிக்க வச்சு நம்மள எல்லாம் பாத்துக்கிறோம். ஏதோ ஒரு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொன்னேன். அந்த மாதிரி என்ன லைஃப்ல நம்ம வந்து எது ஒரு டென்ஷன் பட்டு இருக்கோமோ அதை வந்து பகவான் பேர்ல ஒரு பாரத்தை போட்டோம்னாக்கா he will see to நம்ம கம்ஃபர்டபுளா வச்சுக்கிறதுக்கு அவர் பார்ப்பார். எஸ், படிங்க மாதாஜி. ஜெயந்தி மாதாஜி இருக்கீங்களா? ஜெயந்தி மாதாஜி வந்துட்டா படிங்கோ, இல்லாட்டா சரி நான் படிக்கிறேன். தியாஜம் தோஷம் ஆமா படிங்க மாதாஜி. ஜெயந்தி படிங்க மாதாஜி. நான் கொஞ்சம் வேலையா இருக்கிற மாதாஜி, நீங்க படிங்க மாதாஜி, நான் கேக்குறேன். ஓகே. தியாஜம் தோஷவத் இதி தேகே கர்ம பிராகுர்மனிஷ்யனஹ யஞ்ஞதான தப கர்ம ந தியாஜம் இதி சாபரே. எல்லா விதமான பலநோக்கு செயல்களையும் தோஷமாக எண்ணி, அதுக்கு முன்னாடி சொன்ன அதேதான் வந்து இன்னும் டீட்டெயிலா சொல்லியிருக்காரு. இதெல்லாம் தோஷம். இன்னும் தோஷம்னா எனக்கு தொடக்கூடாது, இதெல்லாம் இன்னும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பாவம் கிடைக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லா பலநோக்கு செயல்கள் எல்லாம் வந்து எதிர்பார்க்கவே கூடாது. அந்த மாதிரி தோஷமாக எண்ணி அவற்றை துறக்க வேண்டும் என்று சில அறிஞர்கள் அறிவிக்கின்றனர். இருப்பினும் யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது. நான்லாம் இவ்வளவு வருஷமா நான்லாம் தானம் இது வந்து ரொம்ப என்னடி பிரபுஜி 20 வருஷமா நான் இந்த ஆசிரமத்தை கட்டி அப்பெல்லாம் ஒண்ணுமே சம்பாதிக்கல, ஒண்ணும் இல்லை, சும்மா யாரும் டிவோட்டியும் வரமாட்டான், சும்மா உட்காந்து நம்ம என்னதான் பண்ண போறோமோ நினைச்சிருந்தேன். கோவிட் வந்தது, ஏதோ ஒரு ஐடியா வந்தது, சரி ஆன்லைன் பண்ணோன்னு இப்ப அவ்வளவு பேர் படிக்கிறா, அவ்வளவு நம்ம வந்து ஃபேமஸ் ஆயிட்டோம். எப்படி வாங்கணும்னு தெரியும். இவ்வளவு வருஷமா 20 வருஷமா நான் இதுல உட்காந்துட்டு இருந்தேன், ஒன்னும் இல்ல, ஒரு புக்கு செல் ஆகாது, யாரும் கோயிலுக்கு வரவும் மாட்டானா, அவங்களே தான் பஜனை பண்ணுவோம், அவங்களே பண்ணிடணும், ஒண்ணுமே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குல்ல, சரி நம்ம பண்ணிட்டு போலாம். அப்படிதான் இருந்தது, ஒரு மோட்டிவேஷனும் இல்லாம பட் பண்ணி அவளுக்குள்ள பக்தி இருந்து பண்ணா. அப்போ அதெல்லாம் தான் என்னது, அப்போ இவ்வளவு வருஷம் நான் பண்ணிட்டேனே, இப்ப இனிமே எனக்கு பண்ண வேண்டாம், இப்பதான் நிறைய டியூட்டிஸ் வந்துட்டாரு, ஸோ ஐ எம் இன் கிரேட்டர் பொசிஷன், இந்த 16 ரவுண்ட்லாம் எனக்கு பண்ண வேண்டாம், வந்தவா நெக்ஸ்ட் யாரு, நீங்களாம் இப்ப தானே ஜாயின் பண்ணிருக்காங்க, நீங்க பண்ணுங்க 16. அப்படியெல்லாம் கிடையாது. அவர் 20 வருஷமா இருந்தாலும் சரி, 50 வருஷமா இருந்தாலும் சரி, அந்த பெரிய பிரபுபாதாவே இதெல்லாம் ஆரம்பிச்சதே அவரும் அந்த 16 ரவுண்ட் பண்ணியே ஆகணும். அதுதான். அப்ப இருப்பினும் என்னது, யாகம், தானம் மற்றும் தவம் எல்லாம் நம்ம வந்து விடவே கூடாது. நான் ஒரு பொசிஷன்ல வந்துட்டேன், அதனால கை விட்டுட்டேன், அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. we have to do, இதெல்லாம் certain rules இருக்குன்னா அதெல்லாம் பண்ணிதான். சோ அதான் இதுல போட்டிருக்கு, யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே கைவிடக்கூடாது என்று சில சாதுக்கள் கூறுகின்றன. அதான் நம்ம ஃபாலோ பண்ணோம். ஓகே, யா படிங்க. யஞ்ஞதான தப கர்ம ந தியாஜ்யம் காரியம் ஏவ தத் யஞ்ஞோ தானம் தபஸ்சைவ பாவனானி மனிக்ஷினான். யாகம், தானம் மற்றும் தவத்தின் செயல்களை என்றுமே துறக்க, எல்லாம் கண்டினியூஸா அதேதான் இருக்கும், ஒன்னும் பெருசா டிஃப்ரெண்ட் மீனிங் இருக்காது. இருந்தாலும் அது படிக்கணுமே சொல்லிட்டு படிக்கணும். என்றுமே துறக்கக்கூடாது, அவற்றை செய்ய வேண்டிய அவசியம் இருக்கு. உண்மையில் யாகம், தானம், தவம் ஆகியவை மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்துகிறது. நான் தான் இவ்வளவு வருஷமா பண்ணியாச்சு, எனக்கு தான் காணா பாடம் தெரியும், வைஷுடை பிரி அப்படின்லாம் இருக்கக்கூடாது. அவளுக்கும் அந்த நித்திய கர்மா பண்ணிதான் ஆகணும். சந்தியாவந்தனம் பண்றோம், அவன் 11 வயசுல அவனுக்கு பூனல் போட்டாலும், அவன் 80 வயசு 90 வயசானாலும் அவன் வந்து சந்தியாவந்தனம் பண்ணிதான் தீரும். ஏன்னா ஒரு பிராமணனா பிறந்தா பண்ணதான் வேணும் இல்லையா? அப்ப அவனுக்கு ஒரு பிராமணன் இல்லாதவனுக்கு ஒரு இதே பேருக்கு மாத்திரம் ஒரு பூனலை மாத்திரம் போட்டு, இது ஒரு எக்ஸாம்பிள் ஃபார் பிராமின். அது போல நம்ம நித்திய கர்மா எல்லாம் உண்டு, அதெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பா பண்ணதான் வேணும். வந்து இதெல்லாம் தான் வந்து துறக்கக்கூடாது. இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, துறவுங்கிறது அது என்னது, எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது, அந்த மாதிரிதான் இருக்குமே தவிர நம்ம வேலை ரெகுலரா பண்றது எல்லாமே துறவு அந்த மாதிரி இருக்குது, விடக்கூடாது. அதெல்லாம் நம்ம நித்திய கர்மா பண்ணிதான் ஆகணும். அதனால என்ன பலன், அந்த பலன் மாத்திரம் வந்து எதிர்பார்க்க இருக்கக்கூடாது. பலம் எதிர்பார்க்காம இருக்கணும் கரெக்ட். எதிர்பார்க்காம இருக்கக்கூடாதுன்னா எல்லாம் இது வேற அர்த்தத்துக்கு போயிடும். சோ அந்த மாதிரி நம்ம வந்து பலன் நோக்கு செயல்கள் தான் பண்ணக்கூடாது. பட் நமக்கு என்னெல்லாம் பரிந்துரைக்கப்பட்டிருக்கோ அதெல்லாம் நித்திய கர்மா பண்ணிதான் ஆகணும், பண்ணாம இருக்கக்கூடாது.
அப்ப அது இது என்ன இதுல என்ன கொடுத்திருக்கனாக்கா இவன் ரொம்ப இப்ப இதை பார்த்தா யாரு தக்ஷ பிரஜாபதி, சிவன், பிரம்மா எல்லாரும் உட்காந்து யாகம் பண்றான். இவன் ஆல்ரெடி எக்ஸால்டட் டிவோட்டீஸ், அப்படி பெரிய ஒரு வைஷ்ணவாஸ் தான். இருந்தாலும் அவளுக்கு என்ன கொடுத்துருக்கோ அதெல்லாம் அவங்க ஜப்பா பண்றது எல்லாம் பண்ணிதான் ஆகணும், தபஸ் எல்லாம் பண்ணிதான் ஆகணும். அப்ப சிறந்த ஆத்மாக்களையும் இன்னும் தூய்மைப்படுத்துறது அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ஸ்லோகத்தை கொடுத்துருக்க மிக சிறந்த ஆத்மாக்களையும் கூட தூய்மைப்படுத்தும். நாங்க தான் நீங்க ஆல்ரெடி சிறந்த ஆத்மா தானே, எங்களே ஃபாலோ பண்றவா நிறைய பேருக்கு. அப்ப நாங்களே பண்ணும் அந்த மாதிரி எண்ணம் கிடையாது. They will also have to meditate. They are still meditating. Shiva will always sit in meditation. யார மெடிடேட் பண்ற? அந்த பகவான் கிருஷ்ணரை தான் பண்றாரு. பிரம்மாவும் எப்போ மெடிடேட் பண்றாருன்னா தேவர்களுக்கு அசுரர்களுக்கு சண்டை வந்தா இவர்கிட்ட தான் புகார் வந்து கொடுப்பா. அவர் மெடிடேட் பண்ணி பகவானுடைய இதெல்லாம் போட்டு இதெல்லாம் சொல்வார். அப்போ எப்போ மெடிடேஷன்ல அப்படிதான் they will be in contact with கிருஷ்ணா. அந்த மாதிரி ஒரு லெவல்ல அவங்க இருப்பாங்க. சோ மிகச்சிறந்த ஆத்மாக்களையும் தூய்மைப்படுத்துறது. அதனால பண்ணாம இருக்கக்கூடாது. எஸ் மாதாஜி. एतान्यपि तु कर्माणि सङ्गं त्यक्त्वा फलानि च कर्तव्यानीति मे पार्थ निश्चितं मदम् उत्तमम्. எஸ், இத்தகு செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி. அப்ப நம்ம இவ்வளவு எல்லாம் பண்ணணும்னு சொல்றோம், யாகம் பண்ணணும் இதெல்லாம். ஆனா இப்படி பண்ணணும் ஒரு பற்றுதல். நான் பண்றேங்கிற எண்ணம் இல்லாம என்னோட காலை கடன், காலை மாலை என்னோட தினமும் அது ஒரு கடன் பண்ணிதான் ஆகணும். I have to some way, I have to give back to the society சொல்றாங்க. ஏன் பகவான் ஆல்ரெடி உடலை கொடுத்திருக்காரு. இந்த உடலை வைத்து என்ன பண்ணோம்னா ஒழுங்கா சாப்பிட்டு என்ஜாய் பண்ண அதுக்கு இல்லை. பகவானுக்கு ஒரு நன்றி கடனா நம்ம வந்து இதெல்லாம் திருப்பி கொடுக்கணும். கையெழுத்து கொடுத்துட்டாரு, அவரை பஜனை பண்ணி கை கொட்டி இதை பண்றதுக்கு, வாய் அவரை புகழ் பாடுறதுக்கு, அந்த மாதிரி கண்ணு காது மூக்கு எல்லா புலன்களும் அவருக்கு ஒரு நன்றி சொல்றதுக்கு தான் பண்ணணுமே தவிர அந்த செயல்கள் அனைத்தும் பற்றுதலின்றி எனக்கு வேண்டி அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாம அதுல ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாம பகவான் பண்ணி சேவக்கூடியதுல புரியணும். எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் செய்யப்பட வேண்டும். இவற்றை ஒரு கடமையாக செய்ய வேண்டும். பிரதாவின் வேதனை இதுவே எனது முடிவான அபிப்பிராயம். அதனாலதான் காலையிலேயே மங்களாரத்தி எல்லாம் வைக்கிறாங்கன்னா அது ஒரு நமக்கு டெய்லி ஒரு ருட்டீன் ஆகிடும். பாடி கிளாக் அந்த மாதிரி சொல்ல ஆரம்பிச்சிடும். காலையில எழுந்துக்கிறது அதெல்லாம் அடிக்கிறது இல்லை நம்ம என்ன. அப்புறம் அந்த காத்தால் பகவான் தொழறது. அதுக்கப்புறம் ஜப்பா செஷன். இப்ப காலையில ஜப்பா முடிச்சுட்டோம், அப்பா ஃபுல் டேயோட 16 ரூபா முடிச்சுட்டோம். அந்த மாதிரி உட்காரத்துக்கு இல்லை. அதுக்கப்புறம் எப்பெல்லாம் நேரம் கிடைக்கிறது பகவான் இதை ப்ரே பண்ணலாம். ஆனா காத்தால நமக்கு என்ன பரிந்துரைக்கப்பட்டிருக்கோ அது வந்து முடிச்சு விடணும். ஒரு கடமை அப்படின்னு முடிச்சு விடுறது. அதான் நிறைய இந்த யோகிகள் இவெல்லாம் என்ன பண்றாங்கன்னா நித்தியம் அவ வந்து அந்த இதை அவளோட பண்ணியிருப்பா. இப்ப இந்த போட்டோல என்ன கொடுத்துருக்க, ஒரு அனிமல், ஒரு ஏதோ ஒரு நாயோ ஆட்டுக்குட்டியோ சம்திங் அப்படி இந்த வெள்ளம் அடிச்சுன்னு போறது, அது வாடு போறது. நம்ம பாக்குறோம் ஐயோ பாவம் போறதுன்னு நம்ம சாதாரண நம்மள மாதிரி மக்கள் அப்படிதான் சொல்லுவோம். நம்ம அங்க போனா நம்ம மாட்டின்னு தான் இருக்கும். ஆனா இந்த பிள்ளை என்ன பண்றான், போறான், ஃப்ரெண்டு இருக்கான், நீ டோன்ட் வரி யூ கோ, நீ போயிட்டு அந்த அனிமலை காப்பாத்து, நான் இருக்கேன், உன்னை தூக்கி விடுறேன், நான் இந்த கரையில இருக்கேன், அவனை பண்றேன். அப்ப தன்னோட உயிரையும் பணையம் வச்சு அவன் பண்றான். என்ன எதிர்பார்ப்பு, நாளைக்கு இந்த வந்து அந்த நாய்க்குட்டியோ ஏதோ ஒண்ணு அனிமல், அப்பா தேங்க்யூப்பா என்னோட உயிரை காப்பாத்துங்க, எப்பெல்லாம் பார்க்கும்போது சலாம் சாப் அப்படின்னு நீங்க வந்து எனக்கு காப்பாத்தி கொடுத்தீங்க அதெல்லாம் சொல்ல போறதா ஒண்ணும் கிடையாது. அனிமல்ஸ் எல்லாம் அந்த அறிவே கிடையாது. ஏதோ நம்ம வந்து பண்ணிட்டு கூட அது வந்து கடிக்கும், நம்மளுக்கு தெரியாது. அதை நம்ம அதை துன்புறுத்துறோம் அதுக்கு தோணுமே தவிர நம்மளை கடிச்சு விட்டுட்டு கூட போகும். அதுக்கெல்லாம் அவ்வளவு அறிவு கிடையாது. ஆனா நம்ம கண் முன்னாடி யாரோ கஷ்டப்பட்டு இருக்காங்களா, சௌரியம் அசௌரியம்லாம் பார்க்காம அவளுக்கு பணத்தால உதவி, என்னது சாப்பாடோ உணவோ, என்னது போட்டுக்கிற துணியோ எதுவோ நமக்கு நான் பண்ணினோம்னு சொல்லிட்டு இந்த கைக்கு இப்ப கொடுக்கறது இந்த கை தெரியாதுங்கிற அந்த டைம்ல தோணித்து கொடுத்துடணும். அந்த மாதிரி வந்து இவன் என்ன பண்ற இந்த பிக்சர்ல தான் காட்டியிருக்கு. He doesn't expect anything in return. இந்த ஒரு நாய்க்குட்டியை எனக்கு வந்து இனிமே வாழ்நாள் முழுக்க எனக்கு சலாம் அடிக்கும், என்ன பார்த்தா ஆஹா நீ என்னோட உயிரை காப்பாத்த, ஒன்னும் கிடையாது. இந்த நாய்க்குட்டி இவன் யாருன்னே தெரியாது. ஆனா அப்போ வந்து நமக்கு வந்து அது கண் முன்னாடி ஒருத்தர் கஷ்டப்படுறாங்க, அது வந்து பார்த்துட்டு இருக்க கூடாது, பண்ணணும். இதுதான் வந்து எதிர்பார்க்காமல், பலனை எதிர்பார்க்காமல் செயல்படுறது. எஸ், 3 முறைகளில் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகள் வந்து அந்த மாதிரி கடமைகளை யாரு ஃபாலோ பண்றாங்க. இப்ப ஸ்லோகம் 7, 8, 9 இருந்து 7 என்ன கொடுத்திருக்கு, அறியாமையில் இருக்கிறவங்க வந்து பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்வதில்லை. என்ன காரணம், மாயை. என்னது காலையில எழுந்துக்கணுமா, அப்பப்பா தூக்கம் அவ்வளவு வரும், நீ வேற வேலை இல்ல. காலையில 4 மணிக்கெல்லாம் என்னன்னு என்ன பைத்தியமா இல்ல, அந்த டைம்ல தான் நல்ல தூக்கம். எனக்கு 8 மணிக்கு என்னன்னு தான் பழக்கம். அப்ப 4 மணினா டெஃபினெட்லி அது மிட் நைட் தான் அவனுக்கு. சோ இல்ல நல்லா தூங்குவான். ஏன்னா மாயையில இருக்கான். என்ன மாயை, தூக்கம், தமோகுணம், நல்லா காய்ச்சி தூங்குன்னு சொல்றான். அப்ப அவன் எந்த இதுல இருக்கான், அறியாமை பொறுப்பா இருக்கான். அதே போல 8ல் என்ன கொடுத்திருக்கு, ரஜோகுணத்துல இருக்கணும். அவனும் பரிந்துரைக்கப்பட்ட கடமைகளை செய்வதில்லை. ஏன், உடல்ல ரொம்ப எனக்கு கஷ்டம், காலையில என்னன்னா அதுக்கப்புறம் எனக்கு அசிடிட்டி வரும், ஒரு தலை சுத்தல் வரும், நாள் முழுக்க எனக்கு குழைக்கணும், அப்பப்ப அவன் உடலுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பான். அப்ப அதை பழக்கப்பட்டு போகணும். அவனுக்கு அந்த ஒரு எண்ணம் தெரியாது.
கடினமான இதெல்லாம் ரொம்ப கடினம்ப்பா, அதெல்லாம் ரொம்ப என்னால முடியாது, ரொம்ப காலையில இருக்கிறதுலாம் அப்புறம் எனக்கு full day அப்படி ஏதாவது சொல்லுவோம். ஏன்னா இஸ் கிவிங் இம்பார்ட்டன்ஸ் டு ஹிஸ் பாடி அந்த மாதிரி. சோ அவன் வந்து அந்த மாதிரி இருக்கிறவன் என்னது ரஜோ குணத்துல இருக்கான். சத்துவ குணத்துல இருக்கிறாங்க. அப்படியா எழுந்துக்கலாமே. இப்ப நான் வந்து மாதாஜி சொன்னேன் 16 ரவுண்டே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்களா 18 days. ஒரு ரவுண்டு பண்ணு சொல்றத விட நம்ம காலையில என்ன விட்டேன், குளிச்சுட்டு மங்களாரத்தி பார்த்தேன். அப்புறம் அவ கூடயே நான் சேர்ந்து பண்ணி 16 ரவுண்ட் ஆயிடுது அப்படின்ட்டு அப்படிதான் வரும். அவன் 1:45 என்னன்றான். அப்புறம் குளிச்சுட்டு 2 மணில இருந்து உட்காந்துட்டான். அப்போ 2 மணில இருந்து போயிட்டு இருக்கு எனக்கு தெரியாது. 3 மணில இருந்து பிரபுஜி சொல்லி நான் கேட்டிருக்கேன். 2 மணிக்கு ஆன் பண்ணி பிரபுஜி வச்சிருக்காரு இந்த ரெக்கார்டு. அப்போ அவ சொன்னா இருந்தது. இப்ப நான் அந்த ரெக்கார்டு கூடயே நான் சொல்லிட்டு இருந்தேன் 16 ரவுண்ட் ஆயிடுது அப்படிங்கிறான். டீச்சர் வேற ப்ரொஃபஷன் 5 மணிக்கு எழுந்துட்டு அப்புறம் சமையல் முடிச்சுட்டு காலையில ஸ்கூலுக்கு வேற போகணும். அந்த மாதிரி வேலைக்கு போறவங்களும் அப்ப இவெல்லாம் வந்து என்னது சத்துவ குணத்துல இருக்காங்க. உடல்ல என்ன உபாதை இருந்தாலும் அதெல்லாம் கண்டுக்காம எஸ் அந்த மாதிரி நம்ம வந்து நல்ல வழியில இருக்கணும்னு சொல்லிட்டு கடமை, என்னுடைய கடமை என்னது, இந்த உடலை கொடுத்திருக்கார் பகவான், நான் ஒரு ஹியூமன் பீங்கா இருக்கேன், இது என்னோட கடமை பகவானுக்கு வந்து சேவை முடியாது அந்த மாதிரி நினைச்சு பண்றாங்க. யாரவா சத்துவ குணத்துல இருக்கிறவங்க தான் 7, 8, 9 ஸ்லோகத்துல கொடுத்தாரு. இப்ப செயலுக்கான காரணங்கள் இப்பதான் வரும் 5 ஃபேக்டர்ஸ். 5 ஃபேக்டர் இருக்கும். ஒரு செயல் பண்ணணும்னா 5 ஃபேக்டர். எஸ் படிங்க மகேஷ். பஞ்சைதானி மகாபாஹோ காரணானி நிபோதமே சாங்கே கிருதாந்தே प्रोक्तानि सिद्धये सर्वकर्मणाम् अधिष्ठानं तथा कर्ता करणं च पृथक्विदं विविधाश्च पृथक् दैवं सैवात्र पञ्चमम्. பஞ்சமம்னா 5. என்னது 5? பலம் பொருந்திய புயங்களை உடையார் அர்ஜுனா. செயல்கள் அனைத்தும் நிறைவேற்றுவதற்காக இதெல்லாம் வேதாந்தம், இதெல்லாம் பக்தி மார்க்கத்துல வராது. இதெல்லாம் வந்து அத்வைதிக் பிரின்சிபல். அவங்க இதெல்லாம் இப்போ இதை பத்தி தான் அவங்க பேசுவாங்க. பட் நம்ம வந்து அதை படிக்காம இருக்க முடியாது, அதையும் படிக்கணும். ஆனா நம்ம உணர்வெல்லாம் எப்படி இருப்பாங்க, பக்தியோட இதெல்லாம் படிக்கணும். இது படிச்சாலும் சரி, எந்த கர்மா பண்ணாலும் சரி, ஞானம் பெற்றாலும் சரி, பக்தியோட பண்ணும்போது நம்மளோட இலக்கு சீக்கிரம் நம்ம வந்து பகவானே அடைஞ்சிடணும். வெறும் ஞானத்தை மாத்திரம் நம்ம படிக்கிறேன், ஆனா பக்தி இல்லாம இருந்ததுன்னா அது வந்து அந்த பிரம்மன்ஸ் பிளாட்ஃபார்ம் வரைக்கும் தான் போவாங்க அவங்க. நம்ம எல்லாம் அந்த மாதிரி இல்லை. ஸோ இந்த இதெல்லாம் வேதாந்தத்தின் படி என்ன, அந்த 5 ஃபேக்டர்னு சொல்லிட்டு நம்ம 5 காரணங்கள் உள்ளன, அவற்றை தற்போது என்னிடமிருந்து அறிந்து கொள் 13 கொடுத்துட்டு 14 என்ன கொடுத்திருக்காங்க, அந்த 5 ஃபேக்டர் என்னது, செயலுக்கான இடம். ஒரு செயல் புரியணும்னாக்கா ஒரு இடம் வேணும். அப்புறம் அந்த செய்பவர், ஒரு அந்த ஆக்ஷன் பண்றதுக்கு ஒரு ஆள் வேணும். பல்வேறு புலன்கள், அதுதான் மிஸ் பண்ணிடணும். பல்வேறு புலன்களும் அது வந்து கண்ணு இருக்கு, காது இருக்கு, மூக்கு எல்லாம் செயல்படும். ஒரு காரியம் பண்ணும்போது எல்லாம் சேர்ந்து அப்படி மைண்ட் எல்லாமே அப்படி செயல் பண்ணும்போதுதான் ஒரு காரியம் நிறைவேறும். ஸோ அந்த பல்வேறு புலன்கள், அப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள். ஏதோ ஒரு வாட்டி பண்ணோம் ஜெயிச்சிட்டோம், செகண்ட் டைம் பண்ணோம் ஜெயிச்சிட்டோம், அந்த மாதிரி வராது. திரும்பி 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 பண்ணும்போது ஏதோ ஒரு 10 டைம் 15 டைம் பண்ணோம்னா 16 டைம் மேபி we will be able to do better அந்த மாதிரி. சோ பலதரப்பட்ட முயற்சிகள். அப்புறம் இறுதியாக என்னது, பரமாத்மா. அது மறக்கவே கூடாது. பரமாத்மாவோட சாங்ஷன் இல்லாம நம்மளோட வேலையே முடியாது. அவர் ஓகே டன், அவர் ஸ்டாம்ப் குத்தியாச்சு, ஃபார்வர்டட், அவரோட வந்து சாங்ஷன் வச்சுனா தான் போக முடியும். இவையே செயலுக்கான 5 காரணங்களாகும். இப்ப இந்த போட்டோல பார்த்தா தெரியும், ஒரு பொம்னாட்டி இருக்கா, அவ வந்து துணி வியாபாரம் பண்றா. சோ என்ன வேணும், ஃபர்ஸ்ட் ஒரு இடம் வேணும். ஓகே, இப்போ நம்ம இந்த பௌதிக இதுல இருந்து கண்ணோட்டத்துல இருந்து பார்த்தா இது புரியும். அப்புறம் ஆன்மீகத்துல போகலாம். ஒரு இடம் வேணும். ஒரு புடவை வியாபாரமோ ஏதோ துணி வியாபாரம் பண்றான். சோ ஒரு இடம் வேணும் அதை வைக்கிறதுக்கு. அப்புறம் என்ன வேணும், செய்பவன் அவள் வேணும், அவளும் வேணும். சும்மா எல்லாத்தையும் வச்சுட்டேன் வரவங்கள பார்த்துட்டு எது வேணுமோ பிடிச்சு பணத்தை போட்டுட்டு போங்க முடியுமா, இல்ல அவளும் வேணும். அதெல்லாம் பிரிச்சு காட்டி, இது இந்த மெட்டீரியல், இதுக்கு இத்தனை காஸ்ட், உங்களுக்கு வேணும் நான் கொஞ்சம் கம்மியா பண்ணி தரேன், ஏதோ பேச்சு வாக்குல அந்த மாதிரி எல்லாம் சொல்லி அவ விற்கிறதுக்கு ஒரு ஆளும் வேணும் இல்லையா. இப்ப இந்த இடம் வேணும், இந்த பொருள் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு, அதை விற்கிறதுக்கு ஒரு தகுதி உள்ள ஒரு ஆள் வேணும். அதான் 2வது. அப்புறம் பல்வேறு புலன்கள், கண்ணாலையும் சரி, கையாலையும் சரி, வாயாலையும் எல்லாம் யூஸ் பண்றாங்க. அவகிட்ட கன்வின்ஸ் பண்ணி பேசி, இந்த கலர் வேணுமா, அதுக்கு நான் இந்த இது தரேன், இவ்வளவு மீட்டர் வேணுமா, அதுக்கு நான் இது தரேன், ஏதோ ஒண்ணு சொல்லி வாயால சொல்லி, கண்ணால பார்த்து, கையால தொட்டு பார்த்து, எல்லாம் அந்த மாதிரி எல்லாம் பண்ணி ஒதுக்குறா. அப்புறம் என்னது, பலதரப்பட்ட முயற்சிகள். ஏதோ 2 வாட்டி காட்டினேன் நன்னா இருக்கு கொடுத்துட்டு போவாளா, இல்லையே. அது துணிக்கடையில பாக்கணும், எல்லாத்தையும் கீழே போட்டு, அப்புறம் அடியிலேருந்து ஃபர்ஸ்ட் பார்த்த புடவைதான் பிடிச்சதுன்னு சொல்லுவாங்க. லேடிஸ் எல்லாம் அந்த மாதிரி இருக்காங்க நிறைய பேர். சோ அந்த மாதிரி வந்து பலதரப்பட்ட முயற்சி. அப்படி இதெல்லாம் பண்ணிட்டோம், சரி இல்ல எனக்கு பிடிச்ச கலர் கிடைக்கல, எனக்கு பிடிச்ச பார்டர் கிடைக்கல, பிடிச்சது கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு போறவா எத்தனை பேர். சோ முயற்சி பண்ணி ஏதோ ஒரு யாரோ ஒருத்தர் வந்து கஸ்டமர் வந்து வாங்கிட்டு போவாங்க. சோ அந்த மாதிரி பலதரப்பட்ட முயற்சிகளும் பண்றான். அப்புறம் இறுதியாக என்னது, பரமாத்மாவோட சாங்ஷன் இல்லாம ஒண்ணும் நடக்காது. அவர் எஸ் இந்த டீல் இஸ் டன் அப்படின்னு நினைச்சாதான் அவளுக்கு அந்த பொருளை கொடுப்பா, அவ வந்து பணத்தை கொடுப்பா. அப்போதான் ஒரு புடவையை வித்து போகணும். ஒரு புடவை வியாபாரத்தோட ஒரு எக்ஸாம்பிள். இதே போலதான் நம்ம ஆத்மா என்ன பண்றது, இந்த உடல்ங்கிற களத்துல உட்கார்ந்துட்டு இருக்கு.
இந்த உடல் ஏன்னா அது ஆஸ் ஆத்மா அதோட சைஸே சின்னது, ஒண்ணும் பண்ண முடியாது அதால. காதால கேட்கவோ, அது காது கிடையாது கண்ணு கிடையாது ஒண்ணு இல்லை, ஆனா ஆக்டிவா இருக்கும். பேட்டரி தான், ஒரு சின்ன பேட்டரி நினைச்சுன்னா எண்ணி பார்த்தா தெரியும். ஒரு பேட்டரி ரொம்ப ஆக்டிவ் தான். ஆனா அது ஒரு ஒரு பொருளுக்குள்ள, ஒரு காருக்குள்ள போட்டா அந்த கார் வில் ஆப்ரேட். ஒரு சின்ன ஒரு டாய், ஒரு பொம்மை இருந்தா அந்த பொம்மை வில் ஆப்ரேட். அந்த as a battery it can't do anything, so it need a body. ஏதோ ஒரு காரோ, ஒரு டாயோ, ஒரு டாலோ ஏதோ ஒண்ணு இருக்கணும். சோ அது போல நம்ம உடலை தான் அது வந்து ஒரு உடல். ஹியூமன் உடல் மாத்திரம் இல்ல, பூனை உடலோ நாய் உடலோ அது ஏதோ ஒரு உடல் தேவைப்படும். அப்ப அக்கார்டிங் டு த உடல், காது கண்ணு மூக்கு அந்த புலன்கள்லாம் இது பண்ணும். சோ என்ன ஃபர்ஸ்ட் என்ன வேணும், ஒரு உடல் வேணும் இந்த ஆத்மாக்கு. அதுக்கப்புறம் பல்வேறு புலன்கள், காது கண்ணு மூக்கு. இப்ப நாயா பிறந்துட்டோம்னா 4 காலு வேணும் அதுக்கு. கைகள்லாம் அவசியம் இல்லை, 4 காலு வேணும். நக்கணும், நாக்கு நல்ல நீளமா இருக்கணும், காது இப்படி இருக்கணும், வால் இருக்கணும், சந்தோஷப்பட்ட வாலாட்டுறதுக்கு அந்த மாதிரி. சோ பல்வேறு புலன்கள், அப்புறம் பலதரப்பட்ட முயற்சிகள். இந்த கண்ணு காதை வச்சு ஒரேடியா ஒரு வாட்டி பண்ணால முடியறதா இல்ல, திரும்பி திரும்பி கண்ணால பாக்குறோம், இல்ல சரியா இல்ல, திரும்பி பாக்குறோம், இப்போ கொஞ்சமாட்டி கிளியரா தெரியாது. காதும் அப்படிதான், பல டைம் நம்ம வந்து கேட்டு கேட்டுதான் ஒரு இது புரியுறது. சோ அந்த மாதிரி பலதரப்பட்ட முயற்சிகள் புலனை வைத்து பண்ண வேண்டியிருக்கு. இறுதியாக என்னது, பரமாத்மாவோட சாங்ஷனும் வேணும். இதோட பரமாத்மா இருக்க as a witness and sanctioner also. He will sanction, yes go ahead, ஓகே டன், ஸ்டாம்ப் குத்தி ஓகே ஓகே சொல்லும்போதுதான் அந்த செயலே வந்து பூர்ணமாகும். இவையே செயலுக்கான 5 காரணங்கள் ஆகும். சோ புலன்கள் பத்தி நம்ம படிச்சிட்டோம். இதுதான் ஆன்மீகமான ஒரு அர்த்தம். எஸ், படிங்க மதீஷ். ஹரே கிருஷ்ணா. तत्रैवं सति कर्तारम् आत्मानं केवलं तु यः पश्यत्कृत बुद्धित्वान् न स पश्यति दुर्मतिः. எனவே இந்த 5 காரணங்களை கருதாமல் தன்னை மட்டுமே செயலாற்றுபவனாக கருதுபவன் விஷயங்களை உள்ளபடி காண முடியாது. கரெக்ட். அவன் பகவத்கீதா படிச்சாதான், அதுவும் இந்த 18 சாப்டர், அப்புறம் அந்த இது 13 சாப்டர் இதெல்லாம் படிச்சாதான் இதை பத்தி புரியுமே தவிர, அது படிக்காதவன இன்னைக்கு இருக்காங்களே இல்லையா, நிறைய பேர் இதெல்லாம் தெரியும். ஓ அப்படியா, இந்த மாதிரி எல்லாம் இருக்கா, ஒரு செயலுக்கு புரியறதுக்கு இவ்வளவு எல்லாம் இருக்கா, ஆத்மா இதெல்லாம் ஒரு உடல்ங்கிற இதுல களத்துல இருக்கா, ஓ பல முயற்சிகள் இருக்கா, பரமாத்மா சாங்ஷன் இப்படி எல்லாம் கேட்பா. அவளுக்கு தெரியாது. நம்ம ஆனா பகவத்கீதா படிக்கிறதுனால நமக்கு இதை பத்தி தெரியும். அப்ப அந்த மாதிரி உருவானது இந்த 5 காரணங்களை கருதாமல் நான் தான் எல்லாம் செய்யறேன், நான் செய்யறேன். அவளுக்கு இந்த ரஜோகுணம் தமோ குணம் அதை பத்தியும் தெரியாது, எல்லாம் நான் தான் பண்றேன், நான் ஒரு ஹியூமன் பீயிங்கா வந்திருக்கேன், என்னால முடியாது. அப்படிதான் அவங்க வந்து சூப்பர்ஃபிஷியலா புரிஞ்சுக்கிறாங்க. அவங்க உள்ளது உள்ளபடி அவங்களால காண முடியாது. அவன் நிச்சயமாக அறிவுடையவன் அல்ல. அப்ப ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸை பார்த்தா அவன் என்னதான் பெரிய டாக்டர் வக்கீலா இருந்தாலும் அவன் ஸ்கிரிப்சரல் ஸ்டடிஸ் படிக்கலைன்னா அவன் பெரிய முட்டாள், ஒரு 0 தான், சூன்யம். அவன் வந்து அறிவுடையவன் அல்ல. ज्ञानं ज्ञेयं परिज्ञाता त्रिविधा कर्म चोदना करणं कर्म कर्तेति त्रिविध कर्म संग्रह. அறிவு, அறியப்படும் பொருள். இதேதான் நம்ம படிச்சதுதான் திரும்பி திரும்பி வருது. அப்ப நமக்கு முதல்ல என்னன்னா அறிவு வேணும். என்னது, இப்போ ஒரு தொழில், அந்த ஒரு பொம்மநாட்டி, அதே என்ன நம்ம வந்து டே டு டே லைஃபோட எக்ஸாம்பிள் இருக்கிறனால ஈஸியா புரியும். களம் உடல்லாம் சொன்னா கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். சோ அவ அந்த ஒரு தொழில் பண்றா, புடவை வியாபாரம் பண்றா, ஒரு துணி வியாபாரம் பண்றான்னு வச்சுக்கலாம். அப்ப அது துணியை பத்தி உள்ள அறிவு அவளுக்கு வேணும். எல்லா துணியும் அவளுக்கு கண்ணுக்கு சேமா பட்டதுன்னா, இல்ல இதுவும் இந்த பிரைஸ் இந்த பிரைஸ், அது எப்படி இந்த துணிக்கு அந்த துணிக்கு என்ன வித்தியாசம், ரெண்டு சேமா தான் இருக்குன்னு கஸ்டமர் சொல்லணும். அது அப்படிதான் அப்படிதான், அது வந்து அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கொடுக்க முடியாது. அதுக்கு இது எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கணும். இல்ல இது வந்து இந்த ஒரு டெக்ஸ்டர் இருக்கு, இது வந்து காட்டன், இது கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா இது போட்டிருக்கு, அதனால இதோட பிரைஸ் எப்படி, அது ஒரு அறிவு வேணும். சோ நம்ம என்ன ப்ராடக்ட் விற்கிறோமோ அந்த ப்ராடக்ட பத்தி உள்ள அறிவு வேணும். அறியப்படும் பொருள், எதை பத்தி படிக்கிறோம், ஃபர்ஸ்ட் அறிவு நாலேஜ் வேணும். அந்த நாலேஜ் எதை பத்தி படிக்கிறோம், அந்த ஒரு பொருளை பத்தி உள்ள நாலேஜ் வேணும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாலேஜ், விற்கிற நாலேஜ். அப்புறம் அந்த பொருளை என்ன பொருளை விற்கிறோமோ அந்த ஒரு நாலேஜ் வேணும். அறிபவன் யாரு, புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமே. புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு ஆள், அறிவு, ஒரு நாலேஜ் வேணும், விற்கிறதுக்குள்ள நாலேஜ், அண்ட் பொருள், எந்த பொருளை விற்கிறோமோ அந்த நாலேஜ் வேணும். இந்த ஆகிய 3 செயலை தூண்டுபவை. இந்த 3 இருந்ததுன்னா ஒருத்தர், இப்ப நம்ம இதுல பாக்கலாம், ஜாப் வந்து அட்வர்டைஸ்மெண்ட் எல்லாம் பண்றாங்க, சேல்ஸ்க்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிச்சுன்னா, சரி அப்ப ஃபர்ஸ்ட் இன்டர்வியூல என்ன வைப்பா, ஓகே என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குப்பா உனக்கு, இல்ல எனக்குலாம் விற்கிறதுக்குலாம் எனக்கு தெரியாது, பேசவே வராது எனக்கு. அப்புறம் அவனை வச்சு என்ன பண்றதுக்கு, வேண்டாப்போ உனக்கு வேலை கிடையாதுன்னு சொல்லுவேன். இல்ல நான் வந்து பல இடத்துல நான் வேலை பண்ணியிருக்கேன், அந்த கடையில இந்த இடத்துல போனேன், அங்க ஒரு சேல்ஸா இதுல இருக்கேன் கம்பெனில, ஏதோ ஒண்ணு சொன்னோம்னா ஒரு அவளுக்கு வந்து ஒரு நம்பிக்கை வரும். அப்படியா, ஒரு மாதிரி நீ இப்ப நம்பலாம்னு நினைக்கிறேன், நல்லா அந்த பெரிய பெரிய கம்பெனியில வேலை பண்ணியிருக்கேன், என்ன பெரிய கடையில வேலை பண்ணியிருக்கேன் சொல்லிட்டு அதை அப்பாயின்மெண்ட் பண்ணி கொடுப்பான். அப்ப அந்த நாலேஜ் இருக்கு, சரி செய்யறதுக்கு அந்த ஒரு அவன் நல்ல தகுதியா இருக்கான். அவனே இப்படி தூணி குறுக்கி உட்காரத்துக்கு நான் வந்திருக்கேன், உட்காரத்துக்கு இடம் வேணும், இந்த மாதிரி எல்லாம் அவனே ஒரு டயர்டா இருந்ததுன்னா முடியாது. சரி பாக்குறதுக்கு என்ன நின்று நம்ம செயல் பண்ணணும்னா இல்ல நிக்கணும்.
நான் படி கால் மேல் கால் போய் கஸ்டமருக்கு நம்ம வந்து இப்படி அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. we have to stand also. சேல்ஸ் ஒர்க் இஸ் நாட் so easy. சோ என்னது அந்த அந்த ஒரு ஆளும் வேணும், செயல் என்ன சேல் பண்றோமோ அந்த ஒரு நாலேஜ் வேணும், ப்ராடக்ட பத்தி ஒரு அறிவு வேணும். இந்த ப்ராடக்ட் அறிவு மேபி கம்பெனி வில் கிவ் ட்ரைனிங். சோ இந்த மூன்றும் தான் செயலை உண்டாக்குபவை. சாரி, இது வந்து செயலை தூண்டுபவை. ஒரு செயலை பண்ணணும் இந்த மூன்று. அப்புறம் என்னது, புலன்கள், செயல், செய்பவன் ஆகிய திரும்பி இதையும் வந்து செய்பவன் வரும், அறிபவன் செய்பவன். புலன்கள் நம்ம கண்ணு காது மூக்கு இதெல்லாம் ஒரு ஒரு கண்ணு குருடர் வந்திருக்காரு, அவரை சொல்லி குத்தம் இல்ல நான் விற்கிறேன் அப்படின்னு எப்படி விற்க முடியும், அவருக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் இல்லையா. இருந்தாலும் நிறைய பேர் இந்த மாதிரி ஜாப் எல்லாம் கொடுக்குறாங்க. அப்ப என்ன துணியோடு இது தெரியாது, குவாலிட்டி தெரியாது, கலர் தெரியாது, அவனுக்கு அவன் எப்படி விற்பான் இல்லையா. சோ அந்த மாதிரி அப்போ புலன்கள் வேணும். அப்புறம் செயல், he has to act also. புலன்கள் இல்லை அப்ப எப்படி செயல்படுவா முடியாது. சோ புலன்களும் வேணும், செயலும் புரியணும், அந்த செயல் செய்ய ஒரு ஆளும் வேணும். இந்த மூன்றும் செயலை உண்டாக்குபவை. செயல் பண்ணி முடிக்கணும்னு இந்த மூன்றும் வேணும். இது தூண்டுபவை, இது வந்து உண்டாக்குபவை. இதெல்லாம் சற்று டிஃபரன்ஸா இருக்கும். இதெல்லாம் பகவத்கீதா சொல்லியிருக்கேன். இதெல்லாம் கண்டினியூஷன் ஆஃப் 13th chapter. Yes, Mataji. ज्ञानं कर्म च कर्ता च त्रिदैव गुणभेदतः प्रच्योते गुणसंख्याने यदा वच्छृणुतान्यपि परोच्यते இல்ல மாதாஜி, प्रोच्यते. सर्वभूतेषु येनैकं भावम् अव्ययम् ईक्षते अविभक्तं विभक्तेषु तज्ज्ञानं वित्ति सात्विकम्. நான் உங்ககிட்ட சொன்னேன் பிரச்சோத்தேன்னு படிச்சாலே அது புரோச்சியத்தே அப்படின்னு நான் சொன்னேன். எங்க இருக்குமா, எங்க மேல அத நான் கரெக்ஷன் பண்ணி வந்து अच्छा प्रोच्यते, करेक्ट, அது நான் प्रोच्यते தான், சாரி. ज्ञानं कर्म च कर्ता च त्रिदैव गुणभेदतः प्रोच्यते गुणसंख्याने यदा वच्छृणुतान्यपि, करेक्ट माताजी. ஜட இயற்கையின் மூன்று வேறுபட்ட குணங்களுக்கு ஏற்ப அறிவு, செயல், செய்பவன் ஆகியவற்றில் மூன்று வகையான உள்ளன. இப்ப இதுல என்னது மூன்று வகை, எப்படி ரஜோ குணம், தமோ குணம் அந்த மாதிரி வரும்போது இன்னும் வேற இப்ப 9 டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆயிடும். 9 மாத்திரம் இல்ல, அது மேலே இந்த வந்து இன்னும் மூன்று வகைகள் உள்ளன. தற்போது அவற்றை என்னிடமிருந்து கேட்பாயாக. அப்புறம் சர்வபூதேஷம், அது என்னது உயிர்வாழிகள் எண்ணற்ற உருவமாக பிரிக்கப்பட்டிருந்தாலும் அவர்களே பிரிக்கப்படாத ஒரு ஆன்மீக அந்த பரமாத்மா இருக்கார் உள்ள. ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கின்றானோ, எந்த அறிவால காண முடியும், ஆன்மீக அறிவாக தான் அவனுக்கு வந்து புரிஞ்சுக்க முடியும். எல்லா உடல்லையும் பல்வேறு உடலை எடுத்திருந்தாலும் எல்லாருக்குமே அதே பரமாத்மா இருக்கான்னு எப்போ அவன் எந்த ஒரு நிலையில மாறுகிறான், அவன் வந்து பிரிக்கப்படாத ஆன்மீக இயற்கையாக எந்த அறிவின் மூலம் ஒருவன் காண்கிறானோ அந்த அறிவு சத்துவகுணத்தில் இருக்கும் அறிவாகும். சத்துவகுணத்துல இவன் இந்த மாதிரி புரிஞ்சுக்கிறான். இது பிரிவுகள் வந்துட்டே இருக்கு. அப்புறம் படிங்க. पृथक्त्वेन तु यज्ञानं नानाभावान् पृथक्विदान् वेति सर्वेषु भूतेषु तज्ज्ञानं वित्ति राजसं यत्तु कृष्णवत् एकस्मिन् कार्ये सक्तं हैतुकम् अतत्वार्थवत् अल्पं च तत्तामसम् उदाहृतम्. ஹரே கிருஷ்ணா. எந்த அறிவின் மூலம் வெவ்வேறு உடல்களில் வெவ்வேறு விதமான உயிர்வாழிகள் இருப்பதாக ஒருவன் காண்கின்றானோ அப்படின்னா என்ன அர்த்தம், அறிவில்லாதவன். பகவத்கீதா படிக்கல அந்த மாதிரி ஒருத்தர் ஒரு மாதிரி இருக்கா, ஒரு உருவம் எடுத்திருக்கா. அப்ப ஒருத்தரும் ஒரு டிஃப்ரெண்ட் இண்டிவிஜுவல், காமன் ஃபேக்டர் எல்லாம் ஒண்ணும் இல்லை, அந்த மாதிரி இருக்கானோ அவன் ரஜோ குணத்தை இருக்கான். அப்ப அவன் என்னன்றான், இதுதான் ஒன் லைஃப், ஐ ஹேவ் திஸ், ஒரு ஹியூமன் லைஃப் நான் எடுத்து வந்திருக்கேன், லெட் மீ என்ஜாய். நான் போய் எல்லாம் பப்புக்கு போவேன், வெளியில உள்ள சாப்பிடுவேன், இது பிக்சர் பார்க்க எல்லாம் டோட்டலி என்ஜாய்மெண்ட் தான். ஏன்னா எனக்கு ஃபர்ஸ்ட் நான் அனிமலா பிறக்காம ஹியூமன் பீங்கா பிறந்திருக்கேன். ஒரு நாய்க்கும் பூனையும் போயிட்டு ஒரு பிக்சரை போய் பார்க்குமா, ஹோட்டல் போய் சாப்பிடுமா, இல்லையே, நான் ஹியூமனா இருக்கேனே. ஐ ஹேவ் அந்த டேஸ்ட் பட், ஸோ லெட் மீ என்ஜாய். கண்ணாலையும் காதாலையும் நான் வந்து என்ஜாய் பண்ணோம். அவன் அந்த மாதிரி நினைப்போம். சோ அதெல்லாம் என்னது, ஒருவன் அந்த மாதிரி இருக்கிற காண்கிறானோ. உயிர்வாழிகள்லாம் வந்து வேறு வேறு விதமாக இருக்கா. ஒருத்தன் பூனை, ஒருத்தன் ஆனை, நான் வந்து ஹியூமன் பீயிங். ஸோ லெட் மீ டேக் அட்வான்டேஜ் ஆஃப் தட் ஹியூமன் ஃபார்ம்ல வந்திருக்கிறது நான் அட்வான்டேஜ் எடுத்து லெட் மீ என்ஜாய். அந்த மாதிரி யாரு நினைக்கிறானோ அவன் வந்து ரஜோகுணத்தில் இருப்பதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அப்புறம் 22 என்ன கொடுத்திருக்கேன், எந்த அறிவின் மூலம் உண்மையை பற்றி அறிவின்றி எது உண்மையோ அதெல்லாம் புரிஞ்சுக்காம ஒரே விதமான செயலில் பற்றுதல் கொண்டு அதையே எல்லாமாக அறிகின்றானோ அந்த அர்த்தமான அறிவு தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. இது பணம், வேலைக்கு போவோம், காலையில போனா ராத்திரி வரைக்கும் வேலை போனோம். ஏன்னா எனக்கு மாச கடைசியில எனக்கு சம்பளம் வரும், அது கிடைச்சாதான் எனக்கு வீடு ஓட்டணும். இதை தவிர ஏதாவது இருக்கு, அதெல்லாம் எனக்கு பார்க்க வேண்டாம். எனக்கு அந்த சம்பளம் வரணும், நான் டெய்லி போவேன், இதை விட பெட்டர் ஜாப் எனக்கு வேண்டாம். அப்படி ஒரு மந்த புத்தியில அவன் வந்து அதையே ஒரு கிரைண்டிங் ஸ்டோன் மாதிரி
அது அரைச்சுட்டே இருக்கும். அந்த மாதிரி எது உண்மை எது இல்லை பொய் இதெல்லாம் தெரியாம அவன் வந்து பண்றதே பண்ணுவோம். அந்த மாதிரி அறிவில்லாம பண்றோம் என்னது அற்பமான அறிவு கொண்டவர் வந்து தமோ குணத்துல இருக்காங்க. எஸ் படிங்க மகேஷ். 23, 24. நியதம் சங்கரஹிதம் அராக்லேஷத கிருதம் அபல பிரேக்ஷுனா கர்ம யத்தத் சாத்விகம் உச்சதே யத்து காமேப்சுனா கர்ம சாஹங்காரேன வா புனः கிரியதே பகுலாயாசம் தத்ராஜசம் உதாஹிருதம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி, அது என்னது இப்ப அடுத்த டாபிக் என்னது, முக்குணங்களுக்கு ஏற்ப செயல் எப்படி புரியலாம் வந்து செயல். நம்ம எதாவது பார்த்தோம் இல்லையா, ஒருத்தரோட இது ஒரு ஆளு அவன் பண்ற செயல் அறிவு எல்லாம் பார்த்தோமே, இதுலயே முக்குணங்கள் இருக்கு. அப்ப எல்லாம் அதை டீட்டெயிலா இப்ப பார்க்க போறோம். எந்த ஒரு செயல் ஒழுங்குபடுத்தப்பட்டு பற்றின்றி விருப்பு வெறுப்பின்றி பலனை எதிர்பார்க்காமல் செய்யப்படுகின்றதோ அது சத்துவ குணத்தின் செயல் என்று எனப்படுகிறது. நம்ம வந்து இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். அந்த மாதிரி செயல் கடமை என்று பண்ணி அவன் பண்றது வந்து இது சத்துவ குணத்தை இருக்கான். அதே 24 என்ன சொல்லியிருக்கான், ஆனால் எந்த ஒரு செயல் ஆசைகளை திருப்தி செய்வதற்காக புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காக நான் வந்து இதெல்லாம் சம்பாதிக்கிறேன், நான் என்னத்தை சாப்பிடறோம், பணத்தை தான் சாப்பிடணும். எவ்வளவுதான் சாப்பிட முடியும் இல்லையா? அப்ப என்னது பணம் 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 சம்பாதிச்சு அப்படியே இது பண்ணிடணும். இப்ப ரஜோகுணத்துல இருக்கிறவங்க அந்த மாதிரி இருப்பாங்க. ஆசைகளை திருப்தி செய்வதற்காக தன்னுடைய புலன்களை திருப்திப்படுத்துறதுக்காக பெரும் முயற்சியுடன் அகங்காரத்துடன் செய்யப்படுகின்றதோ அந்த செயல் ரஜோகுணத்தில் செயல் என்று கூறப்படுகிறது. ஒரு ஸ்டாப்பே கிடையாது. எவ்வளவுதான் எனக்கு இவ்வளவு பணம் இருந்தா போறேன், நான் இப்ப ரிட்டையர் ஆகிறேன் முடியுமா? ரிட்டையர் ஆகிறவா இன்னும் நல்லா வேலைக்கு போவா. இல்ல இன்னும் போகணும், எனக்கு இவ்வளவு வருஷம் உழைச்சாச்சு, இன்னும் வேணும், நான் எவ்வளவு நாள் இருக்க போறேனோ, பணம் வேணுமே பணம் வேணுமே பணம் பணம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்துக்கு அவ்வளவு இம்பார்ட்டன். இந்த போட்டோல தான் கொடுத்துருக்காங்க, அதை பத்தி சொல்லணும். எஸ் மாதாஜி. அனுபந்தம் அனுபந்தம் க்ஷயம் ஹிம்சாம் அனபேக்ஷ்ய ச பௌருஷம் மோகாத் ஆரப்யதே கர்ம யத்தத் தாமசம் உச்சதே. இந்த ஒரு செயல் எதிர்கால பந்தத்தையும் மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் கருத்தில் கொள்ளாமல் அப்புறம் எனக்கு சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, அடுத்தது ஃபர்ஸ்ட் என்னது, மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பம். காலையில இருந்து நான் ஜபா பண்றேன், லைட் எல்லாம் ஆன் பண்ணி கடகடா அந்த சத்தம் போட்டு அந்த மொபைல் எல்லாம் பெருசா ஆன் பண்ணி வச்சு நிம்மதியா தூங்குறவங்களுக்கு அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அவங்க மட்டும் தூங்குறாங்க. அவங்களுக்கு எழுப்பி விட்டு வீட்டுல ஒரு சண்டை, ஒரு நிம்மதி இல்லை, நம்ம சத்தம் போடு அவங்க சத்தம் போடு, அந்த மாதிரி இன்னொருத்தாளுக்கும் உபத்திரம் கொடுத்துட்டு அவங்களுக்கு நம்ம இதுல பண்ணி அதெல்லாம் அதுல ஒரு அட்மாஸ்பியரே இல்லையே, ஆன்மீக அட்மாஸ்பியர். அந்த மாதிரி சில பேர் இருப்பாங்க. நான் பண்றேன் சொல்லிட்டு மணி அடிச்சு ஆரத்தி காட்டி கட்டான்னு காலையிலேயே ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ மற்றவர்களுக்கு இழைக்கப்படும் துன்பத்தையும் அவங்க வந்து கவனிக்க மாட்டாங்க. ஐயோ அவங்கள இருந்து நம்ம கஷ்டப்படணும், பக்தி நமக்குதான். அந்த மாதிரி அவர்கள் கருத்தில் கொள்ளாமல் சாஸ்திர விதிகளை புறக்கணித்து, அப்புறம் என்னது சாஸ்திரத்தை என்ன கொடுத்துருவோம் அதெல்லாம் பண்ணாம எனக்கு தோணினா போல நான் பண்ணுவேன், அந்த மாதிரி ஒரு மயக்கத்துல செயல்படுகின்றானோ அந்த செயல் தமோ குணத்தின் செயலாக கூறப்படுகிறது. செயலை பத்தி இப்போ பார்த்தாச்சு. இப்ப என்ன பார்க்க போறோம், குணங்களுக்கு ஏற்ப செய்பவர் செயல் வாதி திருத்யுத்சாக சமன்விதः சித்தய சித்யோர் நிர்விகாரः கர்த்தா சாத்விக உச்சதே ராகி கர்ம ஃபலப்ரேசூர் லுத்தோஹிம் சாத்மகோ சுச்சிः ஹர்ஷ சோகான்வித கர்த்தா ராஜச பரிகீர்த்திதः. ஆத்மக்கோ அசுச்சிஹி படிக்கணும். அங்க ஒரு அப்பாஸ்ட்ரபி இருக்கும் உங்களுக்கு, அந்த அப்பாஸ்ட்ரபில ஆ போடணும் சொல்லியிருக்கேன். அதே போல இங்கே அனகம், இந்த ஆ போடலன்னா சுச்சிக்கும் அசுச்சிக்கும் ரொம்ப வித்தியாசம், ஆப்போசிட் மீனிங் வந்து. அப்ப எங்கெல்லாம் அப்பாஸ்ட்ரபி இருக்கோ நம்ம வந்து கான்சியஸா நம்ம வந்து ஆ போட்டு படிக்கலாம். இல்ல அங்க பாஸ் பண்றதுனால இல்லாட்டா சாத்மக்கோ சுச்சி அந்த மாதிரி சேர்த்து படிக்கணும், ஓகே. இல்லாட்டா சாத்மக்கோ அசுச்சி படிக்கிறது தான் பெட்டர். அப்பதான் அது கரெக்டா அது மீனிங் வரும். அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு 26ல, எவன் ஒருவன் இயற்கை குணங்களின் தொடர்பின்றி அகங்காரமின்றி உற்சாகம் மற்றும் மன உறுதியுடன் வெற்றி தோல்விகளை பொருட்படுத்தாது தனது கடமைகளை செய்கின்றானோ அத்தகைய செயலாளி சத்துவ குணத்தில் இருப்பான். அவன் வந்து கடமையை நினைச்சு பண்றான், அது எல்லாத்தையும் அதேதான் வரும். ஒன்னும் எதிர்பார்ப்பு இல்லாம கடமை என்று பண்றோம்னா சத்துவ குணத்தை இருக்கான். இவன் வந்து சத்துவ குணத்தை இருக்கான். இதுல என்னது ரஜோகுணத்தை, எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களின் பற்றுதல் கொண்டு நான் பண்ணினேனே இதனால எனக்கு என்ன கிடைக்கும், நான் இப்ப ஸ்லோகம் படிக்கிறேன் இதனால எனக்கு புண்ணியம் வருமா, இதனால நான் கரெக்டா படிக்கிறேன் இதனால எனக்கு எது வரும், அதெல்லாம் எதிர்ப்பேன். என்னோட கடமை பண்ணணும், அவ்வளவுதான். அப்கோர்ஸ் தப்பு வந்து நம்ம வந்து இது க்ஷமா பிரார்த்தனை எல்லாம் படிக்கிறோம், அதையும் படிச்சுட்டு நமக்கு அந்த ஒரு ஃபீல் வந்து இல்லை நம்ம பண்றதுல நிறைய தப்பு இருக்குன்னு இப்ப க்ஷமா பிரார்த்தனை எல்லாம் கொடுத்துருக்கான். சோ அதெல்லாம் பண்ணணும். அதெல்லாம் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது நமக்கு. அந்த எதிர்பார்ப்போடு யார் இருக்கானோ, எவன் ஒருவன் தனது உழைப்பின் பலன்களின் பற்றுதல் கொண்டு அந்த பலன்களை அனுபவிக்கும், அது வரவும் வேணும். அப்புறம் அந்த புண்ணியம் எல்லாம் வந்து எனக்கு நான் அனுபவிக்கணுமே, அதையும் எதிர்பார்க்கலாம்.
அந்த அனுபவிக்க விரும்பி பேராசை கொண்டு எப்போது பொறாமையுடன் தூய்மையின்றி இன்பத் துன்பங்களால் பாதிக்கப்படுகின்றானோ அத்தகைய செயலாளி ரஜோகுணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. ரஜோகுணத்திற்கும் ரொம்ப ஆக்டிவ், ஹைப்பர் ஆக்டிவ். எஸ் மனோஜ். युक्त प्राकृत स्तप्तः शटो नष्कृतिको अलसः विषादी दीर्घसूत्री च कर्ता तामस उच्यते. எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான, இது நமக்கு தெரியும், சத்விகம் தெரியும், இல்ல ஒரு மாதிரி சிமிலரா தான். எவன் ஒருவன் சாஸ்திர விதிகளுக்கு எதிரான செயலில் எப்போதும் ஈடுபட்டு பௌதிகவாதியாக, பிடிவாதக்காரனாக, ஏமாற்றுபவனாக, பிறரை அவமதிப்பில் நிபுணனாக, சோம்பேறியாக, எப்போதும் வருத்தம் தோய்ந்தவனாக மற்றும் காலந்தாழ்த்துபவனாக உள்ளானோ அத்தனை செயலாளி தமோ குணத்தில் இருப்பார். எந்த காரியம் கொடுத்தாலும் என்னது இம்மிடியேட்டா பண்ண மாட்டான். அப்புறம் பார்க்கலாம். இது சோம்பேறி தானே, அவன் ஒரு மந்த புத்தியில இருப்பான். அப்புறம் பார்க்கலாம். அவன் அவனுடைய மனக்கற்பனையில இருக்கும். பிடிவாதக்காரி, என்னதான் சொன்னாலும் பிடிவாதமா இருக்கும். அது அவன் சொன்னதையே சொல்லுவான். அப்புறம் பௌதிக இதுல ரொம்ப இதா இருக்கும், அட்டாச். ஆன்மீகத்தை ஒரு நாட்டம் இல்லாம எதிர்மறையால் உள்ளதான் பண்ணுவோம். இவ் வில் நாட் ஃபாலோ விதிகள் என்ன சொல்லிப்போ அதெல்லாம் பண்ண மாட்டோம். அதெல்லாம் தமோ குணத்தை இருக்காங்க. இப்ப என்னது டாபிக் முக்குணங்களுக்கு ஏற்ப 3 வகையான நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ். அந்த சத்துவகுணம், ரஜோகுணம், தமோ குணத்துல ஒரு வார்டு இன்டெலிஜென்ஸ் பத்தி பார்ப்போம். எஸ் மனோஜ். प्रवृत्तिं च निवृत्तिं च कार्याकार्ये भयाभये बन्धं मोक्षं च या वेति बुद्धि सा पार्थ सात्विकी. பிதாவின் மைந்தனே, செய்யத்தக்கது எது, செய்யத்தகாதது எது, பயப்படத்தக்கது எது, பயப்படத்தகாதது எது, பந்தப்படுத்துவது எது, விடுதலை செய்வது எது ஆகியவற்றை கரெக்டா அவன் புரிஞ்சுக்கிறான். யார் அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறானோ அறியக்கூடிய புத்தி உள்ள மனிதன் எப்படி அவன் சத்துவகுணத்தில் இருக்கிறான். அவனுக்கு எப்போ வரும், இந்த மாதிரி ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் படிச்சாதான் வரும். ஃபாலோயிங் ஆச்சாரியா இந்த மாதிரி இருக்கிறவனுக்கு தான் இதை பத்தி அறிவு வரும், இல்லாட்டா அவனுக்கு வராது. எஸ், படிங்க மகேஷ். यया धर्मम् अधर्मं च कार्यम् एव च अयदावत् प्रजानाति बुद्धि सा पार्थ राजसी. अधर्मं धर्मम् इति या मन्यते तमसा वृता सर्वार्थान् विपरीतांश्च बुद्धि सा पार्थ तामसी. பிதாவின் மைந்தனே, மகனே, தர்மம் அதர்மம், செய்யத்தக்க செயல் செய்யத்தகத செயல் இவற்றிடையே வேறுபாட்டே அவனுக்கு தெரியாது. உள்ள வேறுபாட்டை அறிய இயலாத புத்தி அந்த மாதிரி யார்கிட்ட இருக்கோ அவன் ரஜோகுணம். ஏன்னா அவன் பிடிவாதக்காரன். எனக்கு பண்ணணும், நான் ஃபேமஸ் ஆகணும், நான் இருக்கும்போது என்னது இதெல்லாம் மறைஞ்சு விடுது. என்னெல்லாம் பண்ணணும், எது பண்ண கூட தெரியாது. ஐ ஹேவ் டு டு இட். அந்த மாதிரி பண்றவன் ரஜோகுணத்துக்கு. ஏன்னா அவனுக்கு அவனோட பேர் தான் புகழும் வரணும்னு சொல்லிட்டு அந்த எண்ணம் இருக்கும். சோ அவன் ரஜோகுணத்துல இருக்கான். பட் இவன் இப்படி ஒரேடி உள்டா அறியாமை மற்றும் இருளின் மயக்கத்தின் கீழ் தர்மத்தை அதர்மமாகவும் அதர்மத்தை தர்மமாகவும் அறிந்து எப்பொழுதும் தவறான வழியில் முயற்சி செய்யும் புத்தி பார்த்தனே தமோ குணத்தில் இருப்பதாகும். அவன் தமோ குணத்திற்கு அவனுக்கு என்ன பண்ண தெரியாது. ஏதோ அப்ப தப்பா உள்ளது கூட அது கரெக்ட்னு ப்ரூவ் பண்ணி அதையே தான் பண்ணிட்டு இருக்கும். சொன்னாலும் புரியாது, பட்டாலும் புரியாது மழை. அந்த கேட்டகரி அவளா இருப்பான், தமோ குணத்துல இருக்காங்க. எஸ் மனோஜ். 33 यया धारयते मनः प्रेणान्द्रियक्रियाः योगेन वाप्यपि चारिण्य धृति सा पार्थ सात्विकी. यया तु धर्मकामार्थान् धृत्या धारयते अर्जुन प्रसङ्गेन फलाकाङ्क्षी धृति सा पार्थ राजसी. என்ன டாபிக்? 3 வகையான உறுதி, நல்ல டிட்டர்மினேஷன். அது எப்படி ரஜோ குணத்தை இருக்கிறவங்க எப்படி, சத்துவ குணத்தை இருக்கிறவங்க எப்படி, தமோ குணத்தை இருக்காங்க உறுதி. அவ எப்படி உறுதியாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பிதாவின் மைந்தனை உடைக்க முடியாததும் யோக பயிற்சியால் நிலையாக பாதுகாக்கப்படுவதும் மனம், வாழ்வு மற்றும் புலன்களின் இயக்கத்தை கட்டுப்படுத்துவதுமான மன உறுதி சத்துவ குணத்தை சார்ந்த. நல்ல மன உறுதியோட இருக்கிறவன் எப்படி யோகா பயிற்சி பண்ணி நல்ல ஒரு ஸ்ட்ராங்கா அந்த ஒரு யோகிக் இதெல்லாம் அவனுக்கு என்னது பவர்ஸ் எல்லாம் வந்திருக்கும். அதே போல நல்ல பகவானை நம்பி அந்த மாதிரி நல்ல ஸ்ட்ராங்கா இருக்கும், அவன் டிட்டர்மின்ட் இருக்கும். அந்த மாதிரி திருட நிச்சயா அந்த மாதிரி எல்லாம் வரும். அவனா யாரு? சத்துவ குணத்துல இருக்கிறவங்க. வேற இந்த ரஜோ குணத்துல இருக்க எந்த மன உறுதி மூலம் ஒருவன் அறம், பொருள் மற்றும் இன்பத்தின் பலன்களின் மீது பற்றுதல் கொண்டுள்ளானோ இது ஒரு உறுதி இருக்கு. ஆனா அதுல எனக்கு என்ன பெனிஃபிட் கிடைக்கும், என்னோட பேர் வருமா, என்னோட புகழ் வருமா, எனக்கு அந்த லாபம் வருமா, அதெல்லாம் எதிர்பார்த்துன்னு பண்றானோ அந்த மாதிரி பற்றுதல் கொண்டுள்ளானோ ஓ அர்ஜுனா, அவன் அவனோட மன உறுதி ரஜோ குணத்தை சார்ந்ததாக இருக்கும். எஸ் 35
यया स्वप्नं भयं शोकं विषादं मदम् एव च न विमुञ्चति दुर्मेधा திருதி சா பார்த்த தாமசி. அவின் மைந்தனே கனவு, பயம், கவலை, வருத்தம், தோய்ந்த நிலை, மயக்கம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டு செல்ல இயலாத அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பான். ஏன்னா அவனுடைய இதுலதான் இருப்பான். அவன் சொன்னாலும் கேட்க மாட்டான், அவன் அனுபவிப்பான், கெட்டதெல்லாம் அனுபவிப்பான். அப்போ அவனுக்கு புத்தி இல்லை, ஐயோ நான் ஏதோ தவறு பண்ணிட்டு இருக்கேனோ, இன்னும் நம்ம மாறி போலாம, யாரும் இவ்வளவு பேர் சொல்றாள், ஏதோ ஒரு கேட்டுக்கோ மாட்டான். அவன் அனுபவப்பட்டாலும் திருந்த மாட்டான். சோ அதே அவன் அதே மனக்கற்பனையில இருப்போம், பயம் இருக்கும், சோர்ந்து இருப்போம், யார்கிட்ட பேச மாட்டான், அந்த டல் அண்ட் டம்பா இருப்போம், கனவு நான் பகல் கனவு பார்த்துட்டு வருத்தம் தோய்ந்த நிலையில மயக்க நிலையில இருப்பான். அவன் அந்த விட்டு வெளியில போறதுக்கு புத்தி கூட இல்லாம அதுலயே இருக்கும். அந்த மாதிரி அறிவற்ற மன உறுதி தமோ குணத்தில் இருப்பான். அவங்களுக்கு ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷனே கிடையாது. அந்த மாதிரி இருக்கவங்க தமோ குணத்தை இருக்கான். எஸ், இப்போ என்னது பார்க்க போறோம், மகிழ்ச்சி. இந்த 3 குணங்களுக்கு ஏற்ப மகிழ்ச்சி, எப்படி மகிழ்ச்சியா இருக்காங்க. 3 படிச்சிடும். यत्तत् अग्रे विषम् इव परिणामे अमृतोपमं तत्सुखं सात्विकं प्रोक्तम् आत्मबुद्धि प्रसादजं विषयेन्द्रिय संयोगात् यत्तत् अग्रे अमृतोपमं परिणामे विषम् एव तत्सुखं राजसं स्मृतम् यत् अग्रे चानुबन्धे च सुखं मोहनम् आमात्मनः निद्रालस्य प्रमादोत्तं तत्तामसम् उदाहृतम्. ஆலசிய பிரமாத, நித்ரான தூக்கம், ஆலசிய சோம்பேறித்தனம், பிரமாதம், மனக்கற்பனைகள், இந்த மாதிரி தாமசத்தை இருக்காங்க. ஓகே, ஆரம்பத்தில் விஷத்தை போன்று இருந்தாலும் இறுதியில் அமிர்தத்தை போன்றதும் தன்னுணர்விற்கு ஒருவனை எழுப்புவதுமான சுகம் சத்துவ குணத்தில் இருப்பதாக கூறுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம், ஆரம்பத்தில் விஷமாக தான் இருக்கும். இப்ப இஸ்கான்ல ஜாயின் பண்ணிட்டு காலையில எழுந்துக்கணுமா, நான் எனக்கு அந்த மாதிரி எழுந்து பழக்கமே இல்லையே, நான் 6 மணிக்கு மேலதான் இருப்பேன், இங்க இருந்து 4 மணிக்கு எழுந்து 4 மணிக்கு தூக்கமே கண்ணு விட்டு போயிருக்காது, அவங்களுக்கு ஜப்பா பண்ணவங்கிற மங்களாரத்தி பார்க்கணும், இதெல்லாம் இன்னும் முடியற காரியமா, சரி பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் விஷம் மாதிரிதான் இருக்கும். அப்பப்பா இந்த ஒரு நாளைக்கே எந்துக்கணுமா, டெய்லி எந்துக்கணுமா, அதெல்லாம் ஒரு மாதிரி கஷ்டமா இருக்கும் சில பேருக்கு. ஏன்னா ரொம்ப நம்ம அந்த லைஃபை பார்க்காத வழக்கு. நார்மல் ஒரு மாதிரி நார்மலா பிலோ நார்மல் அந்த மாதிரி லைஃப் பார்த்தவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்கும். ஆனா முதல்ல அந்த மாதிரிதான் இருக்கும். ஃபர்ஸ்ட் முதல்ல விஷம் மாதிரி இருக்கும். விஷம்னா என்னது, கடினமா இருக்கும். அப்புறம் என்னது, அமிர்தம். ஆஹா, இந்த ஒரு ஆனந்தம் நமக்கு வேற எதுவும் கிடைக்காது. காலையில என்னண்டு பகவான் முகத்துல விழித்து அந்த டைம்ல ஒரு ஜபா பண்ணி அவளோட அந்த ஆரத்தி எல்லாம் பார்த்து அந்த அந்த மங்களா இந்த ஆரத்தி, பகவானுக்கு ஆரத்தி, நரசிம்மருக்கு ஆரத்தி, துளசிக்கு ஆரத்தி, அந்த ஒரு அவளோட பாட்டெல்லாம் கேட்டு அதுக்கப்புறம் ஜப்பா பண்றது ஒரு ஆனந்தம் இருக்கே, வேற என்ன பணம் கொடுத்தா கூட வேற ஒரு சுகம் நமக்கு கிடைக்காது. அந்த அனுபவம் அவனுக்கு வரும். யாரு, சாத்விகத்துல இருப்பான். முதல்ல அவனுக்கும் டேஸ்ட் இருக்காது, ஆனா அந்த டேஸ்ட் வந்துடும். இதே எந்த சுகம் புலன்களும் புலனின்ப பொருள்களையும் தொடர்பு கொள்வதால் அடையப்படுகின்றதோ, ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷமாகி விடுகின்றதோ அந்த சுகம் ரஜோகுணத்தின் தன்மையை கொண்டதாக கூறுகிறேன். முதல்ல என்னது, நல்ல சுகமா இருக்கு, ஆஹா கண்ணால பாக்குறதுக்கு நல்லா இருக்கு, காதால கேட்கறதுக்கு நல்லா இருக்கு, தொட்டு பார்த்தாலும் அந்த ஒரு துணியா இருக்கலாம், நகையா இருக்கலாம், எல்லாம் அட்ராக்டிவா இருக்கும். ஆனா என்னது, ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி தொடர்பு கொள்வதால் அதோட ஆனந்தம் அடையப்படுகிறது. ஆரம்பத்துல அமிர்தமா, இந்த தீபாவளிக்கு நான் அதுதான் அந்த புடவை தான் வாங்க போறேன், அதுக்கு மேட்சிங் நெக்லஸ், அது இது ஏதோ ஒண்ணு இருக்கலாம். முதல்ல நல்ல ஆனந்தமா இருக்கும். அதை யூஸ் பண்ண அப்புறம் என்ன ஆகும், ஒரு வருஷத்துக்கு அப்புறம் அதுவும் ஒரு பழசாயிட்டு வேற ஒரு புதுசு தான் போகும். அந்த புதுசு நம்ம எவ்வளவு ஆர்வமா வாங்கினோமோ அது கிடக்கும் ஒரு கார்னர்ல. சோ இட் இஸ் நோ மோர், அந்த ஒரு அட்ராக்ஷன் போயிடும் ஆட்டோமேட்டிக்கா. அப்ப அந்த கடைசியில என்ன ஆகும், முதலில் ஆரம்பத்தில் அமிர்தம் போன்று தோன்றினாலும் இறுதியில் விஷம்னு பிடிக்காம அவ்வளவுதான் இன்ட்ரெஸ்ட். அப்புறம் இன்னும் இதை விட பெட்டர் திங் வாங்கலாம், அந்த மாதிரி வரும். அந்த மாதிரி ஒரு சுகம் என்னது, ரஜகுணம். ஏன்னா அவள் ஒரு பொருளை சார்ந்துதான் அந்த அனுபவிக்கிறாங்க. அந்த பொருள் வாங்கினா அந்த பொருள்லதான் எனக்கு இன்பம் இருக்கு. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் ரஜோகுணத்தை இருக்காங்க. தன்னுணர்வை காண இயலாத, ஆரம்பம் முதல் இறுதி வரை மயக்கமாக இருக்கின்ற உறக்கம், சோம்பல் மற்றும் மாயினால் வருகின்ற சுகம் தமோ குணத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. அவன் ஒரு வேலையும் பண்ண மாட்டான், சோம்பலா இருப்பதான் நித்ரா, ஆலசிய, பிரமாதோத்தம். அவன் தாமசத்துல இருப்பான், தன்னுடைய உணர்வுல இருப்பான், எழுந்துக்க மாட்டான், செய்ய மாட்டான். அப்படி அதுலயே சுகத்தை காணுமோ, ஒன்னும் அவனுக்கு ஆசையும் இருக்காது, ஒண்ணும் இருக்காது. சோ அந்த மாதிரி இருக்கிறவங்க தமோ குணத்தை இருக்கான். இப்ப என்ன பார்க்க போறோம், 4 வகையான ஆசிரமங்கள், முக்குணங்களுக்கு ஏற்ப 4 வகையான ஆசிரமங்கள். எஸ், चमो तमस्तप शौचं शान्तिर् आजवम् एव च ज्ञानं विज्ञानम् आस्तिक्यं ब्रह्मकर्म स्वभावजं शौर्यं तेजो धृतिर्दाक्ष्यं युद्धे च चाप्य पलायनं
दानम् ईश्वर भावश्च क्षात्रं कर्म स्वभावजम् कृषिको रक्ष्य वाणिज्यं वैश्यकर्म स्वभावजम् परिचर्यात्मकं कर्म शूद्रस्यापि स्वभावजम् பிரம்ம கர்ம ஸ்வபாவஜம், அந்த மாதிரி சுவாவம் இருக்கு. பிரம்மா அதாவது நல்ல குணத்தோட இந்த சுவாவம், க்ஷத்ரிய சுவாவம், இது வந்து சூத்ரம், அண்ட் இது வைஷ்ய சுவாவம். இந்த 4 ஆசிரமங்களுக்குள்ள இந்த 4 வந்து இந்த 3 இதுல கொடுத்துருக்காங்க. வைஷ்ய சுவாவம், வைஷ்ய பிசினஸ் மைண்டா இருக்கிறவங்க அவங்களோட என்ன சுவாவம், சூத்ரனா இருக்கிறவங்க என்ன சுபாவம், இது க்ஷத்ரியனா இருக்கிற என்ன சுபாவம், இது வந்து பிராமணனா இருக்கிறது என்ன சுபாவம், அது வந்து இந்த 3 சாயத்துல கொடுத்துருக்கு. அமைதி, சுயக்கட்டுப்பாடு, தவம், தூய்மை, சகிப்புத்தன்மை, நேர்மை, அறிவு, பகுத்தறிவு, ஆத்திகம் ஆகிய இயற்கை தன்மைகளில் பிராமணர்கள் செயல்படுகிறது. பிராமணர்கள் இதெல்லாம் இருந்தாதான் பிராமணன். பூணல் போட்டுனா அதனால இவனுக்கு இதெல்லாம் இருக்கு அப்படின்னா, இது இல்லைன்னா தென் இஸ் நாட் அ பிராமணன். இந்த மாதிரி எல்லாம் இருக்கிறவன் தான் பிராமணன் சொல்ல முடியும். அவன் தான் வந்து பிராமணர்கள் இந்த இயற்கையான தன்மைகளை கொண்டிருந்தால் அவன் வந்து பிராமணனா கருதப்படலாம். அவன் வந்து அந்த பிராமணத்துவத்துல செயல்படுகிறான் என்று அர்த்தம். இதே சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, எல்லாத்தையும் ஒரு தைரியம். எஸ் ஐ வில் ஃபேஸ் இட். நம்ம பார்டர்ல உட்காந்து பலம் சண்டைக்கு போறாங்க, ஒன்னும் பயம் எல்லாம் கிடையாது. ராத்திரி எல்லாம் அப்படி அட்டென்ஷன்ல தான் இருப்பாங்க. அவன் சோர்ந்தெல்லாம் போய மாட்டான். சூரத்தனம், வலிமை, மன உறுதி, வளமை, போரில் தைரியம், கொடை, ஆளும் தன்மை ஆகியவை க்ஷத்திரியர்களின் சுபாவத்திலிருந்து பிறந்த செயல்கள். ரொம்ப டேரிங் அண்ட் போல்டா இருக்கிறவங்க. இதை வந்து விவசாயம், பசுக்களை பராமரித்தல், வியாபாரம் ஆகியவை வைஷ்யர்கள், பிசினஸ் பீப்புள். அவெல்லாம் வந்து இந்த மாதிரி விவசாயம் பண்ணாலும் அதுலயும் பொருள் ஈட்டு இது சம்பாதிக்கிறதுக்கு தான் அவ பாப்பா. பசுக்களை எல்லாம் பராமரித்து அந்த பசுக்களை வந்து தானம் பண்ணி அதுல இருந்து ஒரு பால் வியாபாரம் பண்ணி வியாபாரம் பணத்தை இது பண்றதுக்கு வியாபார குணத்துல இருக்கிறவங்க தான் வைஷ்யர்கள். அது வந்து இயற்கையான அவங்களோட செயல்களாகும். இதே உழைப்பாளர்கள், அவன் வந்து பணம் சம்பாதிக்கிறதுக்கும் விருப்பப்பட மாட்டான். இந்த மாதிரி என்னது ஞானத்தை வளர்த்ததும் விருப்பப்பட மாட்டான். நல்ல பெரிய ஒரு தைரியவசாலியும் கிடையாது. உழைப்போம், நாள் முழுக்க உழைச்சிருப்போம். அந்த மாதிரி உழைப்பாளிகளான சூத்திரர்களின் சுபாவம் மற்றவர்களுக்கு தொண்டு செய்வதாகும். இவன் வந்து எப்போ வேலை பண்ணுவோம், இவாளுக்கெல்லாம் வேலை பண்ணி அதுல வெறும் என்ன கொடுக்குறாங்களோ ஒர்க்கர் கேட்டகரி. நம்ம எல்லாமே பேசிக்கலி வேர் ஆல் சூத்திரர்கள். நம்ம எல்லாம் ஒரு வேலைக்கு தான் போறோம்னா, ஒரு சிஇஓ ஆஃப் அ கம்பெனினாலும் அவனும் வேலைக்காரன் தானே. அந்த கம்பெனி ஓனர் அவனுக்கு பணம் கொடுத்து ஒரு சம்பளம் கொடுத்து அவன் மேபி லேர்னிங் இன் லேக்ஸ் அண்ட் க்ரோஸ். அதனால நீ வந்து கையை நீட்டி சம்பளம் வாங்கும்போது நீயும் ஒரு உழைப்பாளி தான், நீ வந்து ஒரு சூத்திரன் தான். சமம் எல்லாரும் எப்படி வேர் ஆல் பை நேச்சர் உழைப்பாளி தான். பிசினஸ் பண்ணலன்னா நம்ம எல்லாருமே உழைக்கிறோம், சம்பளம் எதிர்பார்த்து உழைக்கிறோம், நம்ம எல்லாருமே சூத்ரானம். ஆனா இப்ப நம்ம என்ன ஆயிடுச்சுன்னா எல்லாம் தப்பா போய் நின்று சூத்ரனாக்க கீழ் ஜாதி, அவனுக்கு தனி அந்த வேற டிஃப்ரெண்டாலாம் நம்ம பிஹேவ் பண்றோம். அதெல்லாம் பண்ணக்கூடாது. எஸ் மகர்ஷி 45 कर्मण्यभिरतः संसिद्धिं लभते नरः स्वकर्म निरत सिद्धिं यदा विन्दति तच्छृणु यत प्रवृत्तिर्भूतानां येन सर्वम् इदं तदं स्वकर्मणा तम् अभ्यर्च्य सिद्धिं विन्दति मानवः. ஒவ்வொரு மனிதனும் அவனது பணியின் குணங்களை பின்பற்றுவதன் மூலம் முழுமை பெற முடியும். ஒரு பிராமணனா இருக்கான்னா நாட் பூனல் போட்டு பிராமணன் அகெயின். அவன் பிறவியிலேருந்தே அவனுக்கு அந்த ஒரு குணம் இருக்கு. எல்லா ஸ்லோகம் நல்லா படிக்க தெரியும். அவனோட அப்புறம் என்னது, பணத்துக்கு வேண்டி அவன் வந்து அதெல்லாம் முக்க மாட்டான். எனக்கு நல்லா வருது வா, உனக்கு வந்து நான் சொல்லித்தரேன். உனக்கு வந்து பை டிஃபால்ட் உனக்கு வந்து படிக்கிறதுக்கு ஒரு ஞானம் இல்லை இல்லையா, நான் உனக்கு அதை சொல்லித்தரேன், அவ்வளவுதான். அப்போ அவன் என்ன பண்ணுவோம், ஓ நீங்க எனக்கு சொல்லித்தரீங்களா, நான் அவன் வந்து ஒரு வைசியனா இருக்கலாம், ஒரு க்ஷத்ரியனா இருக்கலாம், இல்ல சூத்ரனாவும் இருக்கலாம். எனக்கு சொல்லி கொடுக்குறீங்களா, சரி அப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து அரிசி பருப்பு இதெல்லாம் கொடுத்துடுறேன். அப்ப அவன் வந்து வேலைக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம எல்லாரும் வேலைக்கு போற எனக்கு சாப்பிடறதுக்கு தான். சாப்பிடறதுக்குன்னா என்னது, அதை பொருள் இட்டு அதுல நல்லா சௌரியமா இருக்கிறதுக்கு. அப்ப மற்றவர் இந்த க்ஷத்ரியர் வைஷ்வாலாம் என்ன பண்ணுவான்னா, இவாளுக்கு அந்த பிராமணர்களுக்கெல்லாம் அதெல்லாம் கொடுத்து நிறைவேற்றுவான். அப்ப அவன் வேலைக்கு வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா அவனால ஞானம் பெற முடியாது. அந்த ஞானத்தை ஃப்ரீயா அவளுக்குலாம் அவன் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவோம். அவனும் வந்து ஃப்ரீயா அவனுக்கு எல்லாம் பொருள் எல்லாம் இருக்கிறதுக்கு வீடு நல்ல சௌரியம் எல்லாம் பண்ணி கொடுத்தா அவனுக்கு வந்து வேலைக்கு வேண்டிய அவசியம் இல்லை. அதே போலதான் க்ஷத்ரியனும் வந்து நல்ல வீரமா இருக்கும். நான் வந்து எல்லாரையும் காப்பாத்துறேன், ஐ வில் பி லைக் லீடர் மாதிரி, லோன் வரி, ஐ வில் டேக் கேர். அப்ப இந்த வைஷ்யன் வந்து அவனுக்கு ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு, இவன் பிராமணன் வந்து அவனுக்கு ஒரு ஞானம் எல்லாம் கொடுத்து, இந்த மாதிரி எல்லாம் அப்படி ஒருத்தரும் இப்ப இந்த உழைப்பாளி அவன் வந்து எல்லாருக்கும் சேவ் பண்ணிருப்போம். உங்க வீடெல்லாம் சுத்தம் பண்றதுக்குன்னா நீங்க கவலைப்படாதீங்க ஐயா, நான் இருக்கேன், நீங்க பாட்டுக்கு உங்க சொல்லி கொடுக்குற வேலையை பாருங்க, நான் உங்க வீடு எல்லாம் இதெல்லாம் கிளீன் பண்றேன். அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தரும் இந்த வர்ணாசிரமம் கிரியேட் பண்ணினதே பகவான் கிரியேட் பண்ணிட்டு ஒவ்வொருத்தரும் தமக்குள்ள எல்லாரும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு நல்லா வாழணும்னு சொல்லிட்டு தான் பண்ணியிருக்காங்க. சோ ஒவ்வொரு மனிதனும் அவனுக்கு பணியின் குணங்களை பின்பற்றுவதன் மூலம் முழுமை பெற முடியும். இப்போது இதை எப்படி செய்ய முடியும் என்பதை என்னிடமிருந்து கேளு அப்படின்னு அர்ஜுனனுக்கு சொல்றார்.
யாரிடமிருந்து எல்லா உயிர்வாழிகளும் தோன்றினரோ இது பகவான். யார் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளாரோ பகவான், அந்த இறைவனை தனது சொந்த கடமையை செய்வதால் வழிபட்டு மனிதன் பக்குவம் அடைய முடியும். இப்போ பகவானை டெய்லி நம்ம வந்து வழிபட்டு, ஏன்னா அவரால் தான் எல்லாமே இயங்கிட்டு இருக்கு. அவர் தான் கண்ட்ரோலர், மெயின்டைனர், அவர் தான் கிரியேட்டர், எல்லாமே அது மாதிரி எல்லாம் நினைச்சுட்டு அவருக்கு வழிபட்டு இருந்தோம்னா அந்த மாதிரி ஒரு மனிதன் பக்குவம், then he is totally அவன் சென்சிபிளா வேலை பண்றான். எஸ் மாதேஷ். श्रेयान् स्वधर्मो विगुणः परधर्माश्वनुष्ठितात् परधर्मास्वनुष्ठितात् स्वभावनियतं कर्म कुर्वन्नाप्नोति किल्बिषम्. மற்ற தன்னோட கடமையை நம்ம ஒழுங்கா பண்ணணும். அதுதான் வந்து இதுல பகவத்கீதால கொடுத்துருக்கு. என் பக்கத்துக்காரன் வந்து ஐடில வேலை பண்றான், நான் வந்து இப்போ படிச்சதே வந்து சயின்ஸ் படிக்கல, நான் ஏதோ ஒரு எஸ்எஸ்சி, நான் ஏதோ ஒரு காமர்ஸ் படிச்சேன், வாட் எவர் ஆர்ட் படிச்சிருக்கேன். இல்ல அவன் ஐடில படிக்கான், எனக்கும் பண்ணணும், நானும் ஏதோ கோர்ஸ் பண்றேன், அதுலதான் நிறைய சம்பளம் அப்படின்லாம் காம்பீட் பண்ணோம்னா அவன் நம்ம பண்றது ஒழுங்கா பண்றதையும் நம்ம விட்டுடுவோம், அவனோட காப்பி பண்ணி அவனோட அந்த மாதிரி தொழிலை நம்ம ஒழுங்கா பண்ண மாட்டோம். இப்ப பகவத்கீதால என்ன கொடுத்திருக்கு, மற்றவரது கடமையை ஏற்று அதனை பக்குவமாக செய்வதை விட முறையாக செய்யாவிட்டாலும் தனது சொந்த கடமையில் ஈடுபட்டிருப்பதே சிறந்தது. நமக்குன்னு ஒரு கடமை கொடுத்திருக்காங்க, அதை அறகுறையா பண்ணணும் பரவாயில்ல, பண்ண பக்கம் வந்துடும். ஆனா எதிரில ஒருத்தன் இருக்கான், வேற பக்கத்துல இருக்கான், என் ரிலேட்டிவ் இருக்கான், என் ஃப்ரெண்ட் இருக்கான், அவனை மாதிரி நான் ஆகணும்னா அதெல்லாம் முடியாது. இப்ப இதுலயே நம்ம இதை முடிச்சுடலாம். கடமையில் இருப்பது சிறந்தது. ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. நமக்குன்னு ஒரு கடமை கொடுத்திருக்கோம், அதை தான் நம்ம வந்து ஒழுங்கா நிறைவேற்றணுமே தவிர பக்கத்துக்காரன், எதிர் வீட்டுக்காரன், எனக்கு தெரிஞ்சவன், அவனை மாதிரி நான் பாடணும், அவனை மாதிரி ஆடணும், அவனை மாதிரி ஒரு டிராயிங் பண்ணணும், அவனை மாதிரி அதெல்லாம் ஒண்ணும் வராது. நமக்குன்னு ஒரு இருக்கும், ஏதோ ஒரு காபிலியத், நமக்குன்னு ஒரு என்னது ஒரு இது இருக்கும், ஒரு என்னது ஸ்மார்ட்னஸ், அதை நம்ம நல்லா பேணி காத்து அதை ஒழுங்கா பெர்ஃபெக்ட் பண்றது பெஸ்ட். இப்ப இந்த பிக்சர்ல என்ன கொடுத்துருக்காரு, ஃபர்ஸ்ட் டு கிளைம் த ட்ரீ வின்ஸ். யார் முதல்ல மரம் ஏறுறாங்களோ அவங்க வந்து ஜெயிக்கிறாங்க. அந்த கான்டெஸ்டன்ட்ல யாரெல்லாம் இருக்கா, ஒரு க்ரோ, ஒரு காக்கா, ஒரு இது மங்கி, இது மங்கிக்கு என்னது, ஐயோ குரங்கு, காக்கா, குரங்கு, ஒரு பெங்குவின், ஒரு யானை, ஒரு ஃபிஷ், ஒரு வந்து என்னது டால்பின், ஒரு நாய், இதெல்லாம் காம்பீட் பண்றதுக்கு இது எல்லாராலையும் மரம் ஏற முடியுமா? இல்ல. இப்ப இதுல டெஃபினட்டா ஆட்டோமேட்டிக்கலா நமக்கு தெரிஞ்சு போயிடும், காக்கா தான் முதல்ல போயிடும். குரங்கு ஏறது கூட அதை விட ஃபாஸ்டா காக்கா ஏறி ஜெயிச்சிடும். யாரு வந்து ஜெயிக்கிறாங்களோ, மரம் ஏறுறாங்களோ அவங்கதான் ஜெயிக்கிறாங்கன்னா அவங்களும் ஒரு சுபாவம் இருக்கு. யானையோட சுபாவம் இருக்கு, அந்த அப்படி மரத்தையும் அப்படி தூக்கி விட்டு எரிஞ்சிடும், அவ்வளவு பலம் இருக்கு அதுக்கு. ஃபிஷ்ஷுக்கு வெளியில இறங்கினா செத்தே போயிடும், அதால முடியவே முடியாது, திங்கே பண்ண முடியாது. க்ரோ ஈஸியா ஏறி மேல போயிடும், குரங்கு கொஞ்சம் டைம் எடுக்கும் தாவி போறதுக்கு. இதெல்லாம் போறதுக்கு கொஞ்சம் கஷ்டம், போகவே செய்யாது, இதெல்லாம் போகவே முடியாது. சோ இந்த மாதிரி உன்னொருத்தம் பண்றானே நானும் பண்ணணும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கறது தப்பு. நமக்குன்னு என்னவோ கொடுத்துருக்காங்க, அதை நம்ம வந்து அறகுறையா பண்ணணும். அதுல வந்து நம்ம பாவ விளைவுகள் வராது. இதை உன்னொருத்தம் பண்றான் அது போல நம்ம இருக்கணும், காப்பி பண்ணும்போது என்ன ஆகுனா பாவ விளைவுகள்ல நம்ம வந்து சிக்கிப்போம் போட்டிருக்கு. விதிக்கப்பட்ட கடமைகள் பாவ விளைவுகளால் என்றும் பாதிக்கப்படுவதில்லை. தனது ஒருவனது இயற்கைக்கு ஏற்பட விதிக்கப்பட்டுள்ள கடமைகள் நாம பண்ணணும். அதுல வந்து இந்த பாவ விளைவுகள் வராது, அறகுறையா பண்ணணும். பண்ண நம்ம வந்து கரெக்ட் பர்ஃபெக்ஷனா வந்துருவோம். எஸ் 49 மணி முடிச்சு. असक्त बुद्धि सर्वत्र जितात्मा विगत स्पृहः नैष्कर्म्य सिद्धिं परमां समन्यासेनाधिगच्छति. சந்நியாசேனா, சமன்யால சந்நியாசேனாதிகச்சதி, அந்த மாதிரி இருக்கணும் சன்னியாசி. சன்னியாசி இம்முட்டணும் இல்லையா? ஓகே, சந்நியாசேனாதிகச்சதி, அது இம்மு. ஓகே, சுயக்கட்டுப்பாட்டுடைய பற்றற்ற மற்றும் எல்லா பௌதிக சுகத்தையும் புறக்கணிக்கக்கூடிய ஒருவன் துறவை பயிற்சி செய்வதால் கர்ம விளைவுகளிலிருந்து விடுதலை இன்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையா இருக்கான். என்ன பண்ணாமோ மனதளவுல வந்து ஜப்பா பண்றான், கையில பேக் இருக்கு பார்த்தாலே தெரிஞ்சிடும், நல்ல நாமெல்லாம் இருந்து கண்ணு மூடி அவன் என்ன பண்றான், அழகா பகவான் நினைத்துன்னு வந்து ஜப்பா பண்றான். அப்ப அவன் வந்து புலன்கள் எல்லாம் கண்ட்ரோல் ஆயிடுச்சு, மனதும் என்ன பகவானுக்கு ஒருமுகப்படுத்தியாச்சு. அப்ப பற்று இல்லை, அந்த அடுப்புல ஏதோ எரியறதா ஒண்ணும் இல்ல. அந்த டைம்ல ஜப்பா பண்ணும்போது everything is lost, you are totally concentrated on the Lord. அந்த மாதிரி இருக்கும்போது பௌதிக சுகத்தை எல்லாம் புறக்கணித்து அவன் வந்து இந்த மாதிரி பண்ணும்போது அவன் துறவை வந்து பயிற்சி செய்யறான். வந்து அந்த ஒரு ஜப்பா பண்ற நேரம் எவ்வளவு 10 நிமிஷமா, ஒரு 15 நிமிஷம் அவன் வந்து பண்ணும்போது அந்த துறவு தான் மேற்கொள்றான். இதுதான் வந்து கர்ம விளை. இந்த மாதிரி பண்ணும்போது அவன் என்னெல்லாம் கர்மா அவனுக்கு, every action has got equal and opposite reaction. அவன் பண்ற கர்மா என்னது, பகவானை நினைத்து பண்ணும்போது இதுக்கு என்ன கர்மா வரும், புண்ணியம் வருமா பாவம் வருமா, ரெண்டும் வராது. ஏன், அகர்மா நிலையில பண்ணிட்டு இருக்கான்.
சோ அவனுக்கு வந்து பகவானோட இடத்தில் போறதுக்குள்ள எல்லா வழியும் இருக்கு. சோ கர்ம விளைவுல இருந்து அவன் வந்து விடுதலை பெறான். அது ஒரு ஜப்பாக்கு. திரும்பி 2வது ஜப்பா அப்படி ஹவர்ஸ் கணக்குல உட்காந்து எப்படி இருக்கும், வேற ஒன்னும் பற்று இல்லாம. அதெல்லாம் பண்றது கஷ்டம் தான் ஃபேமிலி லைஃப்ல இருக்கிறவா. பட் அதெல்லாம் விடுவிடுன்னு முடிச்சு விட்டு நம்ம ஜப்பாக்கு நிறைய டைம் ஒதுக்கணும். அதனாலதான் ஏகாதசி நடுவுல 15 நாள்ல வருது. நிறைய சமையல்லாம் பண்ண வேண்டாம், கொஞ்சமா சிம்பிளா பண்ணுங்க. ஸோ யூ கெட் பெட்டர் லாட் ஆஃப் டைம் ஃபார் டூயிங் ஜப்பா. இப்ப நிறைய கர்ம விளைவுல இருந்து நம்ம வந்து விடுதலை பெறலாம். இன்னும் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடையலாம். எஸ், படிங்க மத்த 54. ब्रह्मभूत प्रसन्नात्मा न शोचति न काङ्क्षति सम सर्वेषु भूतेषु मद्भक्तिं लभते पराम्. இவ்வாறு தெய்வீகமான நிலை பெற்றவன் உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து, அந்த மாதிரி இருக்கணும். என்ன ஆகும், அவனுக்கு கண்டிப்பா அவன் வந்து கோலோகம் வந்தான்றது கேரண்டி. போறதுக்கு வந்து நல்ல ஒரு கேரண்டி தான். ரிசர்வேஷன் ஆர்ஏசி எல்லாம் இல்ல, கன்ஃபார்ம் டிக்கெட். உடனடியாக பரபிரம்மனை உணர்ந்து இன்பம் நிறைந்தவன் ஆகின்றான். அவன் நல்லா அதோட இன்பம் காணுவான். அவன் வந்து நல்ல பகவானை உணர்ந்து நல்ல இன்பத்துல வந்துட்டான். அப்புறம் இருந்து அவன் என்றும் கவலைப்படுவதில்லை. அவனுக்கு இன்னொத்துக்கும் பயம் இருக்காது. ஃபர்ஸ்ட் ஃபியர்லெஸ்னஸ், பகவான நம்பிக்கை இருக்கிற போது ஃபியர் போயிடும். அப்ப அவன் வந்து கவலையும் ஒன்னும் இதை பத்தி அவனுக்கு கவலை இல்லை. எதையும் அடைய வேண்டும் என்ற விருப்பமும் இல்லை. அந்த மாதிரி அவனுக்கு என்ன, இஸ் ஆல்ரெடி பிளெஸ்ட். ஒரு தந்தை எல்லாம் இருக்குன்னா நம்ம ஆக்சுவலி அந்த ஒரு நமக்கே ஒரு இக்கட்டான நிலைமை வரும். ஒரு வந்து ஒரு நல்ல யாரோ ஒரு தெரிஞ்சவங்க, நல்ல பண வசதி இருக்கு, அவன் கூப்பிடுறான், ஏதோ கல்யாணத்துக்கோ இல்ல பர்த்டேக்கோ கூப்பிடுறான். அவனுக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு போனோம்னு சொல்லி தாட் வரும். அவன்கிட்ட தான் என்ன இல்ல, அவன்கிட்ட தான் எல்லாம் இருக்கே. ஆர்டிஃபேக்ட் வாங்கினா அவன் வீட்டுல டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸ்ல இருந்து ஆர்டிஃபேக்ட் வாங்கி வச்சிருக்கா. சரி, அவனுக்கு வந்து வேற ஏதாவது துணி ஏதாவது வாங்கினா அவன்கிட்ட இல்லாத துணியா நம்ம அங்கேருந்து அவன்கிட்ட எல்லாம் இருக்கு. சரி, வேற என்ன வாங்கலாம், என்ன பெரிய கொஸ்டின் மார்க் ஆயிடும். அந்த மாதிரி உள்ளவனுக்கு என்னதான் நம்ம கொடுக்கணும், என்ன நம்ம மை கிஃப்ட் ஷுட் பி யுனிக். அப்ப என்ன, சரி பணம் கொடுக்கலாம்னு பணம் அவன்கிட்ட தான் இருக்கே, கொட்டி கிடக்கே. அதான் பெரிய பார்ட்டி எல்லாம் வச்சு எல்லாம் தூள் கலப்புறானே. அப்ப அந்த மாதிரி அப்ப என்னது, இவன் வந்து இந்த நிலையில அவன் வந்துருவான். யாரு, இந்த ஞானி பக்தன் எடுத்து அவன் என்றும் கவலைப்படுவதில்லை, எதையும் அடைய வேண்டும் என்ற விருப்பமும் இல்லை. ஏன்னா அவன்கிட்ட எல்லாம் இருக்கு. பகவானே புரிஞ்சு அவன் எல்லாம் இருக்கும்போது அவனுக்கு இன்னும் ஏதோ வேணும்னு சொல்லிட்டு அந்த விருப்பமே இருக்காது. ஐ ஹாவ் எவ்ரிதிங், ஐ டோன்ட் நீட் எனிதிங். துணி வேணுமா, அச்சா ஒரு கோல்டு பிஸ்கெட்னா அப்படியே தூக்கிடுவான். அது எனக்கு என்னத்துக்கு, நானும் மரத்துக்குள்ள உட்காந்துருக்கேன், எனக்கு கோல்டு பிஸ்கெட்னா திங்கிற பிஸ்கெட் எல்லாம் ஒண்ணுதான் சொல்லிட்டு தூக்கி அடிச்சுப்போம். சோ அந்த மாதிரி அவனுக்கு வந்து ஒன்னும் கவலை இல்லை, ஒன்னும் அடைய வேண்டும் என்ற விருப்பமும் இல்லை. எல்லா உயிர்வாழிகளிடமும் அவன் சமநோக்கு கொள்கிறான். யாரையும் வந்து துவேஷம் கிடையாது, யாரும் எனிமி இல்ல, ஃப்ரெண்ட் இல்ல, எல்லாம் சேமா பாக்குறான். ஏன்னா எல்லா இடத்தையும் அவன் வந்து பரமாத்மை பார்க்கிறான், சமநோக்கா பார்க்கிறான். அத்தகைய நிலையில் அவன் எனது தூய பக்தி தொண்டை அடைகின்றான். அந்த மாதிரி ஒரு ஆள் தான் பகவானுடைய கிருபைக்கு பாத்திரமாகிறான். பகவான் கிருபை அவன்கிட்ட நிறைய இருக்கும். அவன் இன்னமும் மேல அந்த மாதிரி இருக்கும்போது என்ன, பகவான் கிருபை கிடைச்சுட்டே இருக்கும். ஈஸியா அவன் வந்து போயிடும். கன்ஃபார்ம் டிக்கெட் சொன்னேன், அந்த மாதிரி ஆர்ஏசி எல்லாம் கிடையாது. எஸ் மாதாஜி. भक्त्या माम् अभिजानाति यावान् यश्चास्मि तत्त्वतः ततो मां तत्त्वतो ज्ञात्वा विशते तत् अनन्तरम्. பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். பக்தி இருந்தாதான் பகவானை புரிந்து கொள்ள முடியுமே தவிர, பக்தி இல்லாம ஏதோ ஞானம் பெற்றேன், நிறைய வந்து நிறைய இந்த ஞான காண்டிசி, அதான் ஞான கர்மா என்னது ஞான காண்டி, ஞானத்தை பெற்றேன், நிறைய ஸ்கிரிப்சுரல் ஸ்டடிஸ் போனேன், அந்த வேதா கிளாஸ் போனேன், இதை படிச்சேன் அதை படிச்சேன், காணா படமா சொல்லுவா. உள்ளூர் என்ன இருக்கும், இன்னும் பக்தி இருக்காது. நான் கடான்னு சொன்னேன், நேற்றுக்கு 4 பேஜ் சொன்னேன், இன்னைக்கு 8 பேஜ் படிச்சுட்டேன், பார்க்காம நான் சொன்னேன், எவ்வளவு நான் ஸ்மார்ட் தெரியுமா. அந்த மாதிரி தற்பரமே தான் இருக்குமே தவிர, பகவானை நினைத்து அதுல என்ன மீனிங் இருக்கு, அதை புகழ்த்தி பாடினோமா, அதுல நம்ம பார்த்து படிச்சாலும் சரி பயாட் ஆக மாட்டேங்குது. ஆனாலும் பார்த்து படிச்சாலும் அதோட அர்த்தத்தோட நம்ம பண்ணும்போது என்ன, அதுதான் பக்தி. அது இல்லாம இன்னும் காணா படம் படிச்சேன், நல்லா படிச்சேன். இதுல நிறைய பேர் இந்த ஞானத்துல இருக்கிறவர்களுக்கு அந்த இது இருக்கும். அதனாலதான் அத்வைத்திக் பிரின்சிபல்ல வந்து பக்தி கொஞ்சம் செகண்டா தான் இருக்கும். அத்வைத்திக்ல வந்து என்னன்னா ஞானத்துக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஞானம் அப்ப நிறைய டிபேட் என்ன இருக்கிற ஞானத்தை வச்சு டிபேட் பண்ணுவா. அப்ப அதுல ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பா. நம்ம வந்து பக்தி மார்க்கத்துல இருக்கும், நம்ம ஞானம் வரலைனாலும் பரவாயில்லை, ஸ்லோகம் படிக்க வரலைனாலும் பரவாயில்லை, உள்ள பாவம் புரிஞ்சுக்கணும். அது புரிஞ்சுட்டு நம்ம பகவானுக்கு தொண்டு புரிஞ்சாலே எதேஷ்டம். பகவான் வந்து நம்மளோட ஃபீலிங் தான் பாக்குறதோட, ஓகே நீ உங்கள்கிட்ட நிறைய பணம் இருக்கு, நீ தங்க கவச்சம் சாத்திட்ட, வெள்ளி கவச்சம் சாத்திட்ட, ஆஹா நீ இவ்வளவு எல்லாம் எனக்கு ஸ்பெண்ட் பண்ணியா, உன்னை இப்படியே பார்த்துட்டு இருக்கேன், அதுல எல்லாம் மயங்க மாட்டார். அவர் உள்ள பக்தி தொண்டுலதான் மயங்குவார்.
சோ பக்தி தொண்டால் மட்டுமே என்னை முழுமுதற் கடவுளாக உள்ளது உள்ளபடி அறிந்து கொள்ள முடியும். என்னை பற்றி முழுமையான உணர்வை அத்தக பக்தியால் அடையும் போது இறைவனின் திருநாட்டிற்கு நுழைய முடியும். நான் பணத்தை கொடுத்தேன், அவ்வளவு கோயில்ல வந்து அதெல்லாம் கட்டினேன், இதை கட்டினேன், தம்பட்டம் அடிச்சுட்டு கோயிலுக்குள்ள எல்லாத்துக்கும் ஒரு தம்பட்டம் அடிச்சு நான்கிறவங்களுக்கு தான் அவங்க எல்லாம் இடம் கிடையாது. பக்தியோட நீ டெய்லி பகவானுக்கு எல்லாம் தம்பட்டம் எல்லாம் ஏதோ என்னால் முடிஞ்ச டெய்லி நான் ஆஃபர் பண்றேன், அதை தான் நான் சாப்பிடுறேன், டெய்லி நான் இவ்வளவு ஜப்பா பண்றேன், நான் காலையில் டெய்லி எழுந்துக்கிறேன், மங்களாரத்தி பண்றேன், யாரு பக்கத்துல உள்ளவனுக்கு தெரியாது, என் வீட்டுல உள்ளவனுக்கே தெரியாது நான் என்ன பண்றேன். அந்த மாதிரி ரொம்ப ஹம்பிளா இருக்கணும். அதான் நம்ம கோயில் பொம்மை நம்ம சொல்றோம் இல்லையா, முந்தி அடிச்சுன்னு போவா, எப்போ அந்த நட திறக்கிறான் நான் அப்படி போய் நிப்பா. நம்ம கடவுளை பாக்குறது இம்பார்ட்டன்டா இல்ல பகவான் நம்மளை பாக்குறது இம்பார்ட்டன்டா? பகவான் கடைக்கண்ணாவது வேணும்னு சொல்றோம், கடைக்கண் பார்வையாவது கொடு பகவானே, கண் ஓரத்தாலேயாவது என்ன ஒண்ணு பார்த்தா போற எல்லா பிளேஸும் நம்ம வந்துடும். அப்ப என்னது ஒரு ஹம்பிளா இருக்கும். நம்ம எல்லாம் முந்தி அடிச்சுன்னு போக முடியாம ஏதோ ஒருத்தவங்க நின்று அப்படி கார்னர்ல பகவான் தூரக்கேந்து யாரை பார்ப்பான்? அப்படி அந்த தூரக்கு இருக்கிறவன் தான் ஃபர்ஸ்ட் பார்ப்பான். இங்க யாரு என் பக்கத்துல காலடி இங்க நின்றுட்டு என்ன பாக்குறேன், அவனை பாக்குறது அப்புறம் தான் வரும் அங்க. இப்ப நம்ம என்ன இருக்கணும்னா பகவான் நம்மளை பார்க்கணும், அந்த லெவல்ல நம்ம வச்சுக்கணுமே தவிர நான் முந்தி அடிச்சுன்னு எல்லாரையும் நீக்கி நான் முதல்ல போய் நிற்கணும் அந்த மாதிரி என்னன்னா, நான் அதான் மெயினா நான் இருக்கிறவளுக்கு அது பெரிய செட்பேக். அந்த ரஜோகுணத்தை வெளியில வந்து இந்த மாதிரி சத்துவகுணத்தை வளர்த்தணும்ன்றப்ப அந்த மாதிரி பக்தி தான் பகவான் வந்து விருப்பப்படுற அவாதான் வந்து அந்த திருநாட்டிற்கே நுழைய முடியும் அப்படின்ட்டு. எஸ். சர்ப்ப கர்மாண்யபி சதா குர்வாணோ மத்யாபாஸ்ரயக மத்பிரசாதாத் அவாப்னோதி சாஸ்வதம் பதம் அவ்யயம். எல்லா விதமான செயல்களில் ஈடுபட்டிருந்தாலும் எனது தூய பக்தன் எனது பாதுகாப்பின் கீழ் எனது கருணையால் நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். எது நித்தியமான அழிவற்ற இடம்? பகவானுடைய உலகம் தான். அதுதான் அழிவற்றது, பெர்மனன்ட் உலகம். அது பிரளயம் வரும்போது அழியாது. அங்க ஒரு வாட்டி போனா நம்ம திரும்பி வர மாட்டோம். ஆனா யாரால போக முடியும்? எல்லாவித செயல்களையும் ஈடுபட்டிருக்கான். காலையில ஸ்கூலுக்கு போகணுங்கிற அந்த இந்திராமாத்தை சொன்னக்குள்ள ஸ்கூலுக்கு போனோம், காத்தால வந்து ஜப்பா பார்த்தாச்சு, இல்ல மங்களாரத்தி பார்த்தாச்சு, ஜப்பா பண்ணியாச்சு 16 ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ்ல தான் இருக்கா. அதனால எல்லாம் பண்ணிட்டு காலையில சீக்கிரம் என்னன்னு பண்ணி சமையல் முடிச்சு ஸ்கூலுக்கு போனே வந்து எல்லா வேலையும் பண்ணுவோம். இந்த பக்தங்கிறவன் ஒண்ணு அவனை பார்த்தாலும் டிஃப்ரெண்டா தெரியாது. எல்லா வேலையும் ஈடுபட்டு இருந்தாலும் மனதளவுல பக்தியோட இருப்பான். அப்ப அவன் இந்த மாதிரி பக்தியோட இருக்கிறவன் என்னது, அவன் வந்து என்னுடைய ப்ரொடெக்ஷன்ல இருப்பான் ஆல்வேஸ். பகவான் நாமம் எடுத்துனா தே கமெண்டர் பகவானுடைய நெட், அவரோட வந்து ப்ரொடெக்ஷன்ல வந்துடும். அப்ப பகவான் வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டார். அவனுக்கு ஒரு என்னோட பக்தனுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னா நான் வந்து பார்த்துட்டு இருக்க மாட்டேன். நான் பண்றதை விட என்ன, என்னோட சக்கரம் வந்துடும், இல்லாட்டா என்னோட வாகனம் வந்துடும், கருடன் வந்துடுவார் உங்களை காப்பாத்துறதுக்கு. நானும் வருவேன் டெஃபினட்டா. நான் இறங்கறதுக்கு முன்னாடி இதெல்லாம் வந்து என்ன என்னோட பாஸோட டிவோட்டி நம்ம இது அஜாமிலன் கதையெல்லாம் பாக்குறோம். எல்லாம் வந்துட்டா, அந்த இந்த கணங்கள்லாம் வந்துடுது, விஷ்ணு தூதர்கள்லாம் வந்துட்டா. இவாளையெல்லாம் நீங்கி போ அவன் நாராயணன் சொன்ன. அதுல உங்க நாராயண பத்தி சொல்லல, அவன் தன்னோட பிள்ளையதான் கூப்பிட்டா நாராயணன். அது வாட் எவர், அவன் வாயில நாராயணன் வந்து இல்லையா. சோ ஹீஸ் அவர் கப்சா, எங்களுடைய இதுல வந்துட்டான், நெட்ல வந்துட்டான். அப்ப இந்த யமதூதர்களையும் போக வச்சுட்டான். அவன் அடிதடி பண்ணி நீங்க போங்க, உங்களுக்கு இங்க இடமே கிடையாது, அவன் உயிரை பிரிக்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு இது கிடையாது, ரைட். இப்ப வந்து எங்களோட ப்ரொடெக்ஷன் அவங்க தான் அப்படின்னு அஜாமலின் ரியலைஸ், நான் எவ்வளவு காலம் நான் வந்து பகவானோட நம்பி இது இல்லாம இருந்தேனே, வேண்டாதைக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு குடும்பம் சொல்லிட்டு அந்த ஒரு ஆனந்தத்துல சிக்கின்னு விட்டேனே. பகவான் ஒரு வார்த்தை, அது அவரை கூட நான் நினைக்காம என் பிள்ளையதான் கூப்பிட்டேன், அதுக்கே எனக்கு இவ்வளவு பேசினாக்கா பகவான் நினைத்து நான் பண்ணும்போது எனக்கு எவ்வளவு ப்ரொடெக்ஷன் தருவார் அப்படின்னு. அதுக்கப்புறம் பல நாள் வாழ்ந்து நன்னா இருந்து கடைசியில பகவானே வந்து அவரையே கை பிடிச்சு தூக்கிண்டு இதுல போறார், கோலக பிருந்தாவனம். அதெல்லாம் ஸ்டோரி நம்ம வந்து பாகவதத்துல பார்க்கலாம். சோ என் கருணையால் அவன் வந்து நித்தியமான அழிவற்ற இடத்தை அடைகிறான். பகவான் கோலோக பிருந்தாவனம் போனோம்னா அது போனோம். எஸ். மச்சித்த சர்வ துர்காணி மத் பிரசாதாத் தரிஷ்யசி அத சேத்வம் அகங்காரான் ந ஸ்ரோஷ்யசி வினங்ஷ்யசி. நீ என்னை பற்றி உணர்வில் நிலை பெற்றால் என்னாகும்? ந ஸ்ரோஷ்யசி ந வினங்ஷ்யசி, அழிந்து போக மாட்டாய். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. நீ என்னை பற்றி உணர்வின் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்களையும் கடந்து விடுவாய். நிறைய இருக்கு இந்த கட்டுண்ட வாழ்க்கை. எஸ், இட் இஸ் டிஃபிகல்ட். அவரே சொல்றாளே மனசஷ்டா இந்திரியானி, என் மனசு 6 இந்திரியங்களை வச்சு ரொம்ப கஷ்டப்படுறான் என் பக்தர்கள்லாம். ஆனாலும் என்னது,
பிராக்டிஸ் பண்ண பண்ண சரியாயிடும். நம்மள வந்து வழிபடுறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க இந்த பௌதிக உலகத்தை சம்பந்தம் வச்சுட்டு. அப்ப கட்டுண்ட ஆத்மாக்கள் தான் நம்மளாம். சோ ஆனா என்னது, என்னை பற்றிய உணர்வின் நிலை பெற்றால் எனது கருணையின் மூலம் கட்டுண்ட வாழ்வின் எல்லா தடங்கல்களையும் நீ கடந்து விடுவாய். எப்போ பகவான் பேர்ல நம்பிக்கை இருந்ததுன்னா இந்த பௌதிக உலகத்துல உள்ள இந்த கட்டுப்பாடு எல்லாம் இருக்கு, எல்லாமே தளர்ந்து தளர்ந்து போயிடும். ஆனால் அத்தகைய உணர்வின்றி அகங்காரத்துடன் நான் சொல்வதை கேட்காமல் செயல்பட்டால் நீ அழிந்து விடுவாய். வினங்சியசி ந ஸ்ரோஷ்யசி, நீ கேட்காம இருந்தனா அழிந்து விடுவாய். ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. எஸ், படிமா. ईश्वर सर्वभूतानां हृद्देशेऽर्जुन तिष्ठति प्रमायन् सर्वभूतानि यन्त्रारूढानि मायया. பிராமையன் சர்வபூதான். ஓ அர்ஜுனா, ஜடசக்தியால் செய்யப்பட்ட இயந்திரத்தில் அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்துள்ள வீட்டுள்ள முழுமுதற் கடவுளை வழி நடத்துகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு கார் அண்ட் செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம், ஒரு கார் அண்ட் டிரைவர். நம்ம வந்து உடல்ங்கிறது ஒரு கார் மாதிரி. இந்த உடலை வச்சுன்னு சும்மா மார்க்கெட் போனா அது போகாது. கார் அப்படியே ஸ்டேஷனரியா இருக்கும். அது இயங்குறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு டிரைவர் வேணும். அவன் வந்து டிரைவர் சீட்ல வச்சு அந்த மெஷினை ஓட்டினா அதெல்லாம் கீ போட்டு எல்லாம் பண்ணாதான் அது ஓடும். அதே போல நம்ம உடல்ங்கிறது ஒண்ணும் பண்ண முடியாது. இந்த காது கண்ணு முக்கெல்லாம் இப்படிதான் இருக்கும். அதனாலதான் அந்த ஆத்மா உள்ள இருக்கிறதுனால எல்லாம் இங்கின்னு இருக்கு. அந்த மோமெண்ட் ஆத்மா கோஸ் அவுட் பிளாட் தான், அந்த பாடி என்னது டெட் பாடி தான். அப்ப அந்த ஆத்மாக்கு அவ்வளவு ஒரு இம்பார்ட்டன்ஸ் இருக்கு. அந்த ஆத்மா என்ன பண்றது, இயந்திரம். இந்த காது கண்ணு மூக்கு இந்த மாதிரி எல்லாத்தையும் வச்சு செயல்படுத்துறது. அந்த ஆத்மா வந்து இந்த உடல்ல என்னெல்லாம் அந்த பாடி பார்ட்ஸ்ல என்னெல்லாம் இருக்கோ, லைக் கார், வெறும் கார் வெறும் டப்பா மாதிரி இருந்தா போறாது, அதுக்குள்ள மெஷினும் வேணும். அந்த மெஷினை இயக்கிறதுக்கு டிரைவர் வேணும். அதே போல நமக்குள்ள உள்ள என்னெல்லாம் மெஷின் இருக்கு, காது கண்ணு மூக்கு புலன்கள், அதெல்லாம் இயங்குறதுக்கும் அந்த ஆத்மா வேணும். அந்த ஆத்மா தான் இயங்குறது. அப்ப எப்படி கொடுத்திருக்கு, இந்த ஜடசக்தியால் இயங்கப்பட்ட இயந்திரத்தில், இந்த ஜடசக்தியால் நம்ம வந்து உடல் இஸ் மேட் அப் ஆஃப் ஜடசக்தி. அதுல இயந்திரம் மாதிரி இருக்கு, எல்லா பார்ட்ஸும் இருக்கு. அதுல அமர்ந்துள்ள எல்லா உயிர்வாழிகளின் பயணங்களையும் அவரவர் இதயத்தில் வீற்றுள்ள முழுமுதற் கடவுளே வழி நடத்துகிறார். கடவுளான பகவான் உள்ள உட்கார்ந்து எல்லாத்தையும் வழி நடத்துறான்னு என்னது, இஸ் கிவிங் இது என்னது, வழி காட்டுறார். அந்த ஆத்மா செயல்படுறது கரெக்ட், கோ அஹெட், எஸ், சாங்ஷன் பண்ணிட்டு இருக்கு. எல்லாம் விட்னஸா இருக்கு, சாங்ஷன் பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி அதுல உள்ள ஆத்மா தான் வந்து ஆத்மா இயங்குறது. அது சாங்ஷன் பண்றது யாரு, பரமாத்மா, கடவுளை வழி நடத்துகிறார். எஸ். तम् एव शरणं गच्छ सर्वपावेन भारत तत्प्रसादात् परां शान्तिं स्थानं प्राप्स्यसि शाश्वतम्. வலது வழி தோன்றலே அவரிடம் முழுமையாக சரணடைவாயாக. யாரிடம், பகவானிடத்தில். அந்த மாதிரி கடவுளிடம், பரமாத்மாவிடம் முழுமையா சரணடையணும். பாதி எல்லாம் இல்லாம டோட்டலி சரண்டர் டு ஹிம். அவரது கருணையால் தெய்வீக அமைதியையும் உன்னதமான நித்திய இடத்தையும் அடைவார். மனசு அமைதி கிடைக்கும். அதுதான் சாந்தி. நல்ல சாந்தி கிடைச்சு, அதுதான் முக்தி பெற்ற ஆத்மாக்களுக்கு நல்ல சாந்தி இருக்கும். மனசுல ஒரு வெப்ராளம், ஒரு இது என்னது, ஒரு ஆங்ஸைட்டி ஒண்ணுமே இருக்காது. நல்ல ஹாப்பியா ஒரு கண்டென்டட் ஃபீலிங் இருக்கும். அண்ட் அவ வந்து நித்திய உலகத்தையும் அடைவார்கள். இங்க இருந்து நம்ம திரும்பி வரமாட்டோமோ, பிறவை எடுக்க மாட்டோமோ, இது பகவானுடைய இடத்துக்கு அவன் போவான். சோ நம்ம என்ன பண்ணோம், சரண்டர் டு த லார்ட். மேபி இந்த ஃபார்ம் ஆஃப் பரமாத்மாவும் சரணடைஞ்சாலும் அதை பத்தி தான் கொடுத்துருக்கு. சார் வந்து பரமாத்மாவுக்கும் சரணடையலாம். எஸ். 63. इति ते ज्ञानम् आख्यातं गुह्यात् गुह्यतरं मया विमृशैतत् अशेषेण यथेच्छसि तथा कुरु. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு, இது அதை விட இம்பார்ட்டன்ட், ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இவ்வாறு ரகசியமானதை காட்டிலும் மிகவும் ரகசியமான ஞானத்தை உனக்கு நான் விளக்கியுள்ளேன். இவ்வளவு சாப்டர்ல சொல்லியிருக்கேன். இன்னும் ஒரு ரகசியமான இதெல்லாம் சொல்லியிருக்கேன். இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய். அப்போ பகவான் என்ன பண்ற, ஃப்ரீடம் தான் கொடுத்திருக்கார். நான் எல்லாம் சொல்லியாச்சு, சல் கெட் அப், டூ இட், ஐ ஹவ் டோல்ட் யூ 10 commandments. ஒரு இதுல அவளாம் அப்படி கொடுத்திருக்கா. 10 commandments அதை ஃபாலோ பண்ணி தான் ஆனும். இல்லாட்டா you're outcasted. 4 வாட்டி வந்து ஜபா பண்ணோம்னா, எது ஸ்டேஷனா இருக்கட்டும், எந்த சினிமா ஹாலா இருக்கட்டும், இல்ல ஒரு ட்ரெயினா இருக்கட்டும், பஸ்ஸா இருக்கட்டும், வண்டி போட்டு பண்ணுவா. ஏன்னா அவரோட ஸ்கிரிப்சர்ஸ் ஆர் சோ வெரி ஸ்ட்ரிக்ட். நமக்கு அப்படி இல்லை. பகவான் எல்லாத்தையும் சொல்லியாச்சு. அப்புறம் என்ன சொல்றாரு, நான் சொல்றது எல்லாம் சொல்லியாச்சு, சீக்ரெட் அந்த நாலேஜ் சொல்லியாச்சு. அப்புறம் உனக்கு என்ன, உன்னோட இன்டெலிஜென்ஸை வச்சு உனக்கு என்ன தோன்றதோ அதை நீ பண்ணு. ஸ்டில் இஸ் நாட் ஃபோர்சிங். அதுதான் பெஸ்ட் ஆஃப் த பெஸ்ட். சரி, நீ இதனை முழுமையாக கவனமாக சிந்தித்து நீ செய்ய விரும்புவதை செய் அப்படின்னு பகவான் ஃப்ரீடமே கொடுத்திருக்கார். எஸ்.
மன்மனா பவ மத் பக்தோ மத்யாஜி மாம் நமஸ்குரு மாம் ஏ வைஷ்யசி சத்யம் தே பிரதிஜானே பிரியோசி மே. சத்தியம் பண்ற பகவான் இவ்வளவு நாளா அஷூரன்ஸ் கொடுத்திருந்தார். வரி பண்ணாதே, நான் சுச்சக, நான் இருக்கேன், டோன்ட் வரி, டெஃபினட்டா நீ வருவ, அதெல்லாம் சொல்லிட்டு இன்னைக்கு இந்த ஸ்லோகத்தை என்ன பண்றார்? சத்தியம் தே, நான் சத்தியமே பண்றேன், எப்போதும் என்னை பற்றி நினைத்து எனது பக்தனாக ஆகி என்னை வழிபட்டு உனது வணக்கங்களை எனக்கு சமர்ப்பிப்பாயாக. இவ்வாறு நீ என்னை வந்தடைவாய் என்பதே ஐயம் இல்லை, கண்டிப்பா நீ வருவாய், அது ஒரு சந்தேகம் இல்லை. நீ எனக்கு மிகவும் பிரியமான நண்பன் என்பதால் இந்த சத்தியத்தை நான் உனக்கு அளிக்கிறேன்னு அர்ஜுனன் சொல்றார். அப்படின்னா என்னது? அவ்வளவு கான்பிடன்ஸ் கொடுக்கிறார் அவர். அப்ப பகவான் இவ்வளவு கொடுத்துட்டு முட்டாள்கள் நம்ம அப்போ சரணடைய மாட்டேங்கிறோம்னா இப்ப நம்ம எவ்வளவு பெரிய முட்டாளா இருக்கோம்னு நினைச்சு பார்ப்போம். ஏன் நம்ம இப்ப பகவத்கீதை படிக்கிறதுனால எல்லாம் ஃபாலோ பண்றோம். ஆனா இப்போ பகவத்கீதா கிளாஸ்க்கு வராம இதெல்லாம் செகண்டரி தான், என்னோட வேலை இம்பார்ட்டன்ட்னு இருந்து இந்த ஹியூமன் லைஃபை வேஸ்ட் பண்ணி அடுத்த லைஃப் என்னமா எடுப்போம் தெரியாது. அந்த மாதிரி இருக்கிறத பார்த்தா நமக்கு பிட்டியா தான் தோணும். ரொம்ப பாவம், கஷ்டம். அவளுக்கு தெரியும் செய்யாது, இதை படிச்சாதானே தெரியும். படிக்கவும் மாட்டா. அடுத்த ஜென்மம் பூனையா பிறந்தாலும் நினைவு இருக்காது. ஐயோ நான் நல்ல ஒரு லைஃப் எடுத்துட்டேன், வேஸ்ட் பண்ணிட்டேன், நான் ஒரு நினைவு சக்தி இருக்காது. பூனையா இருப்பான், ஆணையா இருப்பான், வாட்டவர், புழுவா பூச்சியா பிறந்துடுவான். சோ அதனால பகவான் அஷூரன்ஸ் கொடுக்குறார். நான் சத்தியம் பண்ணித்தரேன், நீ என்னோட உலகத்தில் கண்டிப்பா வருவாய், நான் உனக்கு இந்த சத்தியத்தை அளிக்கிறேன், நீ பிரியமான நண்பன். அர்ஜுனன் பிரியமான நண்பன், அதனால அளிக்கிறேன்னு இன்டைரக்டா நமக்கு சொல்லியாச்சு. இப்போ நமக்கு இந்த ஸ்லோகம் சொல்லி நீங்கள் எல்லாம் என்னுடைய பக்தர்கள், உங்களை கண்டிப்பா நான் கூட்டின்னு போவேன். எஸ். सर्वधर्मान् परित्यज्य माम् एकं शरणं व्रज अहं त्वां सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः. கவலைப்படாதே, நான் இருக்கேன். அஷூரன்ஸ் கொடுக்கிறார். அந்த மாதிரி சொல்லிட்டு நான் கண்டிப்பா சத்தியம் பண்றேன்னு சொல்லி போல திரும்பி அஷூரன்ஸ் கொடுக்கிறார். நான் மாசுச்ச, நீ கவலைப்படாதே அப்படின்னு என்ன சொல்றாரு? எல்லா விதமான அப்போ என்னது இவ்வளவு எல்லாம் சொல்லிட்டு என்ன பண்றாரு? சரி உனக்கு இதெல்லாம் கன்ஃபியூஷனா இருக்கா, எவ்வளவு சாப்டர்ல ஒரு தாட்ஸ் நான் கொடுத்தாச்சு, அப்போ எல்லாம் உனக்கு கன்ஃபியூஷன் இருக்கா, நீ இன்னும் அதெல்லாம் விட்டுடும், உன்னுடைய என்னெல்லாம் என்னது டியூட்டிஸ் எல்லாமே மறந்துடும், என்ன மாத்திரம் நீ சரணடை, நான் உன்னை அப்புறம் பயமே இருக்க வேண்டாம், நான் உன்னை கொண்டு போறேன், கவலைப்படாதே அப்படிங்கிற. எல்லா விதமான தர்மங்களையும் துறந்து என்னிடம் மட்டுமே சரணடைவாயாக, உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்து நான் விடுவிக்கிறேன், பயப்படாதே அப்படியும் அஷூரன்ஸ் கொடுக்கிறார். இவ்வளவுலாம் நான் சொன்னதையும் மனசுல வச்சுக்க முடியலையா? எல்லாத்தையும் மறந்துடும். ஆனா எல்லா ரிலீஜியஸ் திங் என்னெல்லாம் சொன்னேன், சர்வ தர்மான், என்னெல்லாம் தர்மங்கள்லாம் சொல்லியிருக்கேனோ அதெல்லாம் பரித்தியஜி, அதெல்லாம் விட்டுடும். ஆனா என்ன சரணடை, நான் கண்டிப்பா அப்புறம் பயப்படாதே, நான் உனக்கு டெஃபினட்டா என்னோட உலகத்தை கூட்டின்னு போயிடும். இது ஹரிபக்தி விலாசம் இது கொடுத்துருக்கு. அனுகூலசிய சங்கல்ப ஆனுகூலஸ்ய சங்கல்ப பிரதிகூலஸ்ய வர்ஜனம் ரக்ஷிஷ்யதி விஸ்வாசோ கோப்ருத்வே வரணம் ததா ஆத்ம நிக்ஷேப கார்பண்யே ஷட்விதா சரணாகதி. சரணாகதியில 6 விதமான சரணாகதி இருக்கு. என்னெல்லாம்? மேற்கண்ட வச்சனம் இறைவனிடம் சரணடைவதன் 6 அம்சங்களை விளக்குகிறது. கடவுளின் விருப்பத்திற்கு ஏற்ப மட்டுமே ஆசைப்படுதல். பகவானுக்கு என்ன விருப்பம் இருக்கோ அதுதான் நம்ம ஆசைப்படணும். அதுக்கு எதிர்மறையா நம்ம ஆசைப்படக்கூடாது. பக்திக்கு சாதகமாக இல்லாததை நிராகரிக்கவும். எது நமக்கு பக்திக்கு துணை போகிறா போல இல்லையா, அதெல்லாம் நிராகரித்து அந்த லைஃப் நமக்கு வேண்டாம். கடவுள் என்னை நிச்சயமாக காப்பார் என்ற நம்பிக்கை வேண்டும். அந்த நம்பிக்கை ஃபர்ஸ்ட் வேணும். அப்பதான் ஃபியர்லெஸ்னஸ் வரும். கடவுளுக்கு நன்றி சொல்லும் மனப்பான்மையை பேணுதல். எப்பவும் தேங்க்ஸ் கிவிங் பிரேயர் இஸ் ஆல்வேஸ் த பெஸ்ட் தேன் ஆஸ்கிங் மோர் அண்ட் மோர் அண்ட் மோர். அவர் தான் அவர் இவ்வளவு கொடுக்கறா இருக்கார், நம்ம கேட்கறது என்னவோ இவ்வளவுதான் இருக்கும். நான் இவ்வளவு கொடுக்கறதா இருந்தா நீ இவ்வளவுதானே கேட்கறேன், இந்த எடுத்துக்கோ அப்படின்னு அவள் கிள்ளி கொடுத்துடுவேன். ஏன்னா நம்ம கிள்ளறதுதான் ஆசைப்படும். அவர் அள்ளி அள்ளி கொடுக்கறதுக்கு வெயிட் பண்றார். அப்ப நம்ம பகவான் நிச்சயமா காப்பார் என்ற நம்பிக்கை வேணும். ஒண்ணும் கடவுளுக்கு நன்றி சொல்லும் அது அந்த மனப்பான்மை இருந்தா போதும். நம்மிடம் உள்ள அனைத்தையும் கடவுளுக்கு சொந்தமாக காண்பதே. எல்லாம் இங்க இருக்கிறதெல்லாம் இந்த நிலம், இந்த காற்று, நான் உயிரோட இருக்கேன்னு இந்த காற்று சுவாசிக்கிறேன், நீங்க கொடுத்த காற்று தான் நான் சுவாசிச்சுட்டு இருக்கேன், நீங்க கொடுக்குற தண்ணி தான் அந்த குழையில இருந்து வருது நான் குடிச்சுட்டு இருக்கேன், இந்த மழையா பிழிஞ்சு இதெல்லாம் வருது. இந்த எண்ணத்துல பார்த்தோம்னா நத்திங் இஸ் அவர்ஸ். ஒரு வீடு கட்டணுமா, இந்த இடம் யாரோட, இந்த பூமி யாரோட? பகவான். அந்த இடத்துல நான் வீடை கட்டியிருக்கேன், அந்த வீடு என்னுடைய மாத்தடிக்கிறேன். இதெல்லாம் கற்பரமே வேண்டாம், நான் இதெல்லாம் ஒண்ணு என்னோட இல்ல, இது எல்லாமே இந்த உடல் கொடுத்தது நீங்க தான், பீஜ பித்தா, நீங்கெல்லாம் என் பீஜம் கொடுத்தது இது நீங்கதான். அப்படின்னா அந்த மாதிரி எண்ணத்தை பார்த்தோம்னா எல்லாமே கடவுளுக்கு சொந்தம் தான், என்னுடையதுங்கிறது ஒண்ணும் இல்லை. ஐம் நாட் த ஓனர் அட் ஆல். அந்த மாதிரி அப்புறம் என்னது லாஸ்ட்ல வெரி இம்பார்ட்டன்ட், சரணடைந்தேன் என்ற அகந்தையை கைவிட வேண்டும். நான் சரணடைஞ்சுட்டேன், என்ன மாதிரி வேற பக்தர்கள் இருப்பாளா, நான் இப்படி பண்ணிட்டேன் தெரியுமா, நான் பகவான் அப்படி சரணடைஞ்சுட்டேன், அந்த தர்ப்பணமை வேண்டாம், அதை கைவிட வேண்டும். இதெல்லாம் இதுல நெக்டர் ஆஃப் டிவோஷன்ல அது கொடுத்துருக்கு 11.676.
எஸ், லாஸ்ட்ல இன்னும் இருக்கேன். எஸ் மாதாஜி. ते तपस्काय न भक्ताय कदाचन न चाशुश्रवे वाच्यं न च मां योऽप्य सूयति. இந்த ரகசிய ஞானம், இது திரும்பி திரும்பி சொல்ற ரகசிய ஞானம் தவம் இல்லாதவருக்கோ, யாருக்கு பக்தி இல்லையோ, யாருக்கு இதை பத்தி எல்லாம் ஒண்ணு கேட்கறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லையோ, பக்தி இல்லாதவருக்கோ, பக்தி தொண்டில் ஈடுபடாதவருக்கோ, என் மீது பொறாமை உள்ளவருக்கோ ஒரு போதும் விளக்கப்படக்கூடாது. இவெல்லாம் அவளுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. யாருக்கு என் மேல நல்ல நம்பிக்கை இருக்கோ, என்னை பகவானே என்றாங்களோ அவங்களுக்கு சொல்லுங்க. அவங்கதான் என்னுடைய இலக்குக்கு வர முடியும். பாக்கியெல்லாம் ஒரு மாதிரி ஸ்டோரி கேட்கறவளை கேட்டு பெரிய கடவுளோ, ஏன்னா அந்த காலத்துல அவர் இருந்த காலத்துல இந்த மாதிரி இருந்திருக்கு, இப்போ அந்த மாதிரி மனிதர்கள் இருக்கா, அவளுக்கெல்லாம் இது சொல்ல வேண்டாம், அது வாழ்க்கெல்லாம் விளக்கப்படக்கூடாது. எஸ், 68, 69 படிச்சு. இதம் பரமம் குஹ்யம் மத்பக்தேஷ்வபி தாஸ்யதி பக்திம் மயி பராம் கிருத்வா மாம் ஏவைஷ்யத்ய சம்சயக न च तस्मान् मनुष्येषु कश्चिन् मे प्रियतमः भविता न च मे अन्य प्रियतरो भुवि. ரகசியத்தை எனது பக்தர்களுக்கு அவளுக்கு மாத்திரம் விளக்கு. யாருக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கோ, ஓஹோ அப்படியா கிளாஸ் நடக்கிறதா, எனக்கு தெரியாது இவ்வளவு நாளா, சரி ஓ ரொம்ப தேங்க்ஸ் மாதாஜி, எனக்கு அனுப்பினீங்களே, அந்த லிங்க் அனுப்பினீங்களே அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பேர் வெயிட் பண்ணுவோம். அவளுக்கு இவ்வளவு நாளா தெரியாது. அப்ப நம்ம பக்தர்களுக்கு கொடுக்கலாம், பகவான் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம். அந்த ரகசியத்தை ஞானத்தை பக்தர்களுக்கு விளக்கு அப்படின்னு. தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்தப்படுவதோடு அவன் இறுதியில் நிச்சயமாக என்னிடம் திரும்பி வருவான். யாரெல்லாம் இந்த பகவானை பத்தி உள்ளதெல்லாம் முன்னுத்தாட சொல்றாளோ, பகவத்கீதா சொல்லி கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல பகவத்கீதால எனக்கே தெரியாது, நான் எப்படி சொல்லிக் கொடுக்க முடியும், இல்ல ஒரு கிளாஸ் நடக்கிறதுனா சொல்லாமே, இல்ல ஒரு புக் வாங்கி கொடுக்கலாமே, ஒரு கிஃப்ட், ஒரு பர்த்டே கிஃப்ட் வந்தது, ஒரு பர்த்டே வந்தது, இப்போ கிஃப்டா ஒரு பகவத்கீதை என்னது புதுசா இருக்கு இந்த புக்கு, தலையெங்க காலிங்க தெரியலன்னா அது சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இஸ்கான்ல நடத்துறாங்க, ஜாயின் பண்ணு. ஐயோ அந்த ஃபீஸ் எல்லாம் கட்ட முடியாது, ஃபீஸே கிடையாதுப்பா, எனக்கு நேரம் இல்ல, அங்கெல்லாம் கிளாஸ் எல்லாம் போக முடியாது, அவனுங்களை போகவும் சொல்லல வரவும் சொல்ல, ஆன்லைன் தான். ஐயோ எனக்கு வேலைக்கு போனோம், சரி 6 மணிக்கு 6 மணிக்கு வேணா பண்ணலாம். அப்புறம் இல்ல 6 மணிக்கு எல்லாம் சமையல் பண்ணோம், டப்பா கட்டணும், சரி 3 மணிக்கு முடியாது ஏன்னா ஆபீஸ்ல, 7 மணிக்கு நான் வீட்டுக்கு சேர மாட்டேன், 9 மணி 9 மணி பண்ணலாம், அதான் வச்சிருக்கேன் 9 மணி இருக்கு. அந்த மாதிரி நம்ம தூண்டி தூண்டி அவட்ட சொல்லி சொல்லி, நம்ம 10 பேர்கிட்ட சொன்னோம்னா 4 பேராவது அப்ளை பண்ணுவா, அதுல 2 பேராவது வரத்துக்கு விருப்பப்படுவா. அப்புறம் விட்டு விட்டு போயிட்டு அந்த ஒரு ஆளாவது ஒழுங்கா ஃபாலோ பண்றானா, 18 நாள் போஸ்ட் பண்றானா, அது அவன் பண்றதுக்கு அவன் அப்படி மனசார நம்மள வாழ்த்துவான். ஆஹா நல்ல ஒரு டைம்ல எனக்கு கொடுத்த அந்த புக்கை கொடுத்த வாட்டவர் எனக்கு அந்த நாலேஜ் சொன்ன, கிளாஸ் இருக்குன்னு லிங்க் கொடுத்த, நான் ஜாயின் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு அவனும் மனதார நம்ம வாழ்த்துவோம். பகவான் இருக்கவே இருக்காரு. அந்த வாழ்த்து பகவான் நம்மளை அவன் வாழ்த்துறானோ இல்லையோ, பகவான் நமக்கு என்னது அந்த தூய பக்தி தொண்டு உறுதிப்படுத்துறார் நமக்கு. ஏன்னா இறுதியில் அவன் கண்டிப்பாக என்னை அடைவான். சோ நம்ம நல்லது இந்த மாதிரி எல்லாம் பண்ணினோம்னா கண்டிப்பாக அந்த பகவான் இருக்கிற உலகத்துக்கு போவோம். அவனை விட எனக்கு பிரியமான தொண்டன் இவ்வுலகில் யாரும் இல்லை. என்னை பத்தி சொல்றதும் இந்த மாதிரி கிளாஸ் நடக்கிறதுன்னு சொல்றதும் ஏதோ நல்ல காரியம் தானே, இதெல்லாம் சொல்றோம். அந்த பக்தன் தான் பிரியமான தொண்டன், எனக்கு ரொம்ப பிடிச்ச தொண்டன். அந்த மாதிரி இருக்கிறவங்க விட வேற யாரோ பிரியமா இருக்கணும் யாருமே இல்லை அப்படிங்கிற பகவான். அவ்வாறு அவனை விட பிரியமானவராக யாரும் ஆகவும் முடியாது. So he likes us a lot. Yes, Mataji. 70. அத்யேஷ்யதே ச இமம் தம்யம் சம்வாதம் ஆவயோஹ ஞானயஞேன தேனாஹம் இஷ்டசாம் இதி மே மதிஹி. சொல்றாரு. மேலும் நமது இந்த புனிதமான உரையாடலை கற்பவன், நம்மள மாதிரி கிளாஸ் எல்லாம் சேர்ந்து படிக்கிறோமே, அந்த மாதிரி கற்பவன் தனது அறிவால், சொந்த முயற்சியால, சொந்த அறிவோட என்னை வழிபடுறான். எனக்கு தெரிஞ்ச போல நான் வழிபடுறேன். எனக்கு 16 ரவுண்ட் பண்ணாதான் முடிக்கணும், பண்ணு. இல்ல என்னால நான் அவ்வளவு முடியாது, 8 ரவுண்ட் பண்றேன், பண்ணு. உனக்கு எப்படி உன்னோட அறிவால, ஏன்னா நம்ம எவ்வளவு பண்றோமோ அவ்வளவு வருது திருப்பி கொடுக்க போறாரு. நம்ம ஒரு ரவுண்ட் பண்றோம்னா அந்த ஒரு ரவுண்ட் பண்ணதுக்குள்ள அந்த கிரேஸ் நமக்கு கிடைக்கும். 16 ரவுண்ட் பண்றோம்னா 16. இந்த நேரம் ஏகாதசி, இந்த ஏகாதசியில 108 பண்றேன்னா பக்தியோட பண்ணணுமே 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 பண்ணல முடியாது. பக்தியோட பகவானை நினைச்சு பண்ணும்போது அது போல கிரேஸ் கிடைக்கும். எண்ணிக்கை இது வச்சு பண்றோம்னா அதெல்லாம் பால பாஸ்கெட் பால்ல போட்டேன் பகவான் கிட்ட போனோம்னா அது பகவானுக்கு திருப்திப்படுத்துற மாதிரி பண்ணும். சோ அவன் தனது அறிவால் என்னை வழிபடுவான் என்று நான் அறிவிக்கின்றேன். 71. श्रद्धावान् अनसूयश्च शृणुयात् अभियो नरः सोऽपि मुक्तः शुभान् लोकान् प्राप्नुयात् पुण्यकर्मणाम्. நம்பிக்கையுடனும் பொறாமையின்றியும் இதனை யாரொருவன் கேட்கின்றானோ, ஓகே வாயால் படிக்க முடியல, கேட்கதான் முடியும்னாலும் வயசானவங்க எல்லாம் இருப்பாங்க. எஸ்,
காதை கொடுத்தாவது கேட்கறாங்க இல்லையா, நம்பிக்கையோட. ஆனா முதல்ல என்ன இருக்கணும், பகவான் இடத்தில் நம்பிக்கையோட, பொறாமையும் இல்ல. எஸ், பகவான் அவர் தான் கடவுள், அந்த மாதிரி நினைத்து யார் ஒருவன் செவி கொடுத்து கேட்கின்றானோ அவன் பாவ விளைவுகளில் இருந்து விடுபட்டு புண்ணியம் செய்தவர்கள் வாழும் மங்களகரமான லோகங்களை அடைகின்றான். அப்ப அவனும் வந்து வெறும் காதால கேட்கறேன் அவ்வளவுதான், வேற ஒன்றும் முயற்சி என்னால் பண்ண முடியாது, ஜப்பா பண்ண மாட்டேன், அதெல்லாம் எனக்கு சரிப்பட்டு வராது, ஆனா காதால கேட்டுட்டு இருக்கேன்னா அவனும் போவான், நல்ல இடத்துல தான் போவான். ஆனா மங்களகரமான லோகங்களுக்கு போவான். உலக விரதம் எல்லாம் கிடையாது. திரும்பி பிறவி எடுப்பான், திரும்பி வந்து முயற்சி பண்ணான், அடுத்த பிறவியிலாவது திரும்பி ஜப்பா பண்றியா, என்ன நல்ல தொழில் இது பண்ணி பண்றியான்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி. எஸ், அப்ப 70 என்ன சொல்லியிருக்கு ஸ்லோகம் 18.70 படிப்பவர் என்னை அறிவால் வழிபடுவார். 71 என்ன கொடுத்திருக்கு, பாவ விளைவுகளில் இருந்து விடுபட்டு மங்களகரமான கிரகங்களை அடைவார். அந்த மாதிரி ஒரு டிஃபரன்ஸ் கொடுத்திருக்கு. எஸ், படிங்க. अर्जुन उवाच नष्टो मोहस्मृतिर्लब्धा तत्प्रसादान् मयाच्युत स्थितोऽस्मि गतः सन्देह करिष्ये वचनं तव. அர்ஜுன் என்ன சொல்ற, ஃபைனல் சரண்டர். இனிமே எனக்கு எல்லாம் குழப்பம் எல்லாம் போயிடுத்து, இனிமே ஒரு சந்தேகம் இல்ல. எனது அன்பு கிருஷ்ணரே, வீழ்ச்சி அடையாதவரே. பகவான் வீழ்ச்சி அடையாதவர் என்று பேரு, அவர் வெடிவே வீழ்ச்சி அடையாதவர் தான். அவர் என்ன, அவர் வந்து டிவோட்டிஸ் என்ன கேட்கிறாரோ அதை கொடுக்காம ஏமாத்துறாரா, அது இல்லை. அதுல வீழ்ச்சி அடையாதவர் பகவான். என்னோட டிவோட்டி என்ன கேட்கறத விட ஒரு படி ஜாஸ்தி தான் நான் கொடுப்பேன். அவனுக்கு என்ன தகுதி இருக்கோ அதை பார்த்து நான் கொடுப்பேன், அவன் கேட்கலைனாலும் நான் கொடுப்பேன். அந்த மாதிரி அவருக்கு அதுல வீழ்ச்சி அடைய மாட்டார். அதனால்தான் வீழ்ச்சி அடையாதவன் கொடுத்து. எனது மயக்கம் தற்போது நீங்கி விட்டது, தங்களது கருணையால் நான் எனது நினைவை மீண்டும் பெற்று விட்டேன், எல்லா சந்தேகங்களிலிருந்தும் விடுபட்டு நான் தற்பொழுது உறுதியுடன் உள்ளேன், தங்களது உபதேசங்களின்படி செயல்பட தயாராக உள்ளேன். நல்லா வந்து இஸ் வெரி பக்குவம் அடைஞ்சாச்சு, இனிமே வந்து நோ டவுட் அட் ஆல் அப்படிங்கிறார். 74-75. संजय उवाच इत्यहं वासुदेवस्य पार्थस्य च महात्मनः संवादम् इमम् अश्रौषम् अद्भुतं रोमहर्षणम्. 75 முடிச்சு. सरि. व्यास प्रसादात् श्रुतवान् एतत् गुह्यम् अहं परं योगं योगेश्वरात् कृष्णात् साक्षात् कथयत स्वयम्. இப்ப ஆயாச்சு, இந்த டிராமா எல்லாம் ஆயாச்சு, போர் புரியறதுக்கெல்லாம் ரெடி ஆயிட்டாங்க, என்ன சரண் அடைஞ்சாச்சு, ஒரு சந்தேகம் இல்லை, ஆயாச்சு. தட் சீன் இஸ் ஓவர். அண்ணா எங்க ஸ்டார்ட் பண்ணோம், சஞ்சய் திருதராஷ்டிர மகாராஜா இருக்கு, சஞ்சய் இதெல்லாம் மனத்தால பார்த்து இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இப்ப சஞ்சய்கிட்ட வந்தாச்சு. சஞ்சய் என்ன சொல்றான், இவ்வாறு கிருஷ்ணர் அர்ஜுனன் என்னும் இரு மகாத்மாக்களுக்கு இடையிலான உரையாடலை நான் கேட்டேன். அதன் அற்புதமான விஷயங்களினால் எனக்கு மயிர்கூச்சம் ஏற்படுகிறது. அதை கேட்டு கேட்டு எனக்கு அதில் அப்படியே வந்து ஒரு புல்லரிப்பு சொல்றோமே, அந்த மாதிரி கூஸ்பம்ஸ் வந்துடுத்து. அதை கேட்க ரொம்ப ஆனந்தமா இருக்கு. வியாசரின் கருணையால் யோகங்களின், இவருக்கு வந்து வியாசரின் கருணையால் தான் அந்த மாதிரி யோக சித்தி எல்லாம் பெற்று அவனுக்கு வந்து யாருக்கு, இந்த சஞ்சயனுக்கு இந்த இது ஞானம் எங்க தூரக்க என்ன நடக்கிறதுன்னு சொல்லிட்டு அவருக்கு கேட்டா போதும், அவன் திங்க் பண்ணும் and he will get that. அங்க என்ன நடக்கிறதுன்னு தெரியுமா. வியாசரின் கருணையால் யோகங்களின் இறைவனான கிருஷ்ணர் அர்ஜுனனிடம் தாமே நடத்திய இந்த மிக மிக ரகசியமான உரையாடலை நான் நேரடியாக கேட்க முடிந்தது. நாரதமுனி வியாசதேவர் சஞ்சய்க்கு வந்து அதை பண்ணுவார். எஸ் 76. राजन् संस्मृत्य संवादमिममद्भुतं केशवार्जुनयो पुण्यं हृष्यामि च मुहुर्मुहुः. என்ன சொல்றான் சஞ்சய், திருதராஷ்டிர மன்னனே, கிருஷ்ணருக்கும் அர்ஜுனுக்கும் இடையில் நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடல் சம்வாதம் இடம் அற்புதம், ரொம்ப அற்புதமா இருந்தது. அவங்களோட சம்வாதம்னா என்னது, பேசுறது, அவங்க உரையாடல் ரொம்ப அற்புதமா இருந்தது. நடந்த இந்த அற்புதமான புனித உரையாடலை மீண்டும் மீண்டும் சம்ஸ்மிருத்திய திரும்பி திரும்பி கேட்கணும் தோன்றது எனக்கு. மீண்டும் மீண்டும் நினைத்து பாக்குறேன். நம்ம ஒரு பிக்சர் போயிட்டு வந்தோம், ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம், எங்கேயோ போயிட்டு வந்தோம்னா அதை அப்படி நினைவுபடுத்தினே பேசுவாங்க. அந்த மாதிரி மீண்டும் மீண்டும் நினைத்து ஒவ்வொரு கணமும் உணர்ச்சி வசப்பட்டு நான் இன்பம் அடைகிறேன். அதுக்கு நினைத்து நான் வந்து ஒரு க்ஷணமும் வந்து ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்றேன். எஸ், லாஸ்ட். यत्र योगेश्वर कृष्णो यत्र पार्थो धनुर्धरः तत्र श्रीरोर्विजयो भूतिर्ध्रुवा नीतिर्मतिर्मम.
கிருஷ்ணீர் விஜயபூதர். எஸ், யோகிகளின் இறைவனான கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்கின்றாரோ, உன்னத வில்லாளியான அர்ஜுனன் எங்கெல்லாம் இருக்கின்றானோ அங்கெல்லாம் நிச்சயமாக செல்வமும் வெற்றியும் அசாதாரண வலிமையும் நியாயமும் இருக்கும் என்பது எனது அபிப்பிராயம். அப்படியா என்ன சொல்றாரு? பகவான் எங்கெல்லாம் இருக்காரோன்னு நம்ம கூப்பிட்டா பகவான் வரப்போறார், அவ்வளவுதான். அப்ப நம்ம கிட்ட பகவான் இருக்காரா? எஸ். நம்ம அர்ஜுனன் மாதிரி நல்ல வில்லாளினா, அவன் பெரிய வில்லு, நம்ம அந்த மாதிரி பெரிய வில்ல அம்பெல்லாம் வச்சு பண்ணலைனாலும் உறுதி, மன உறுதி, பகவான் கேட்கறத சரணடைறதுக்கு ரெடியா இருக்கும். அர்ஜுனன் மாதிரி நம்ம இருக்கிறதுக்கு ரெடியா இருக்கோம்னா அந்த இடத்துல அர்ஜுனன் இருக்கார், கிருஷ்ணர் இருக்கார். அந்த மாதிரி இடம் எப்படி இருக்குமா? நம்ம அர்ஜுனன் மாதிரி ஆயிட்டோம்னு பகவான் நம்ம கூட இருப்பார். அப்ப அங்க எல்லாம் என்ன இருக்கும்? நிச்சயமான செல்வ வளமும் வெற்றியும் அசாதாரண வலிமையும் இதெல்லாம் நியாயமும் எல்லாம் டெஃபினட்டா நம்ம கூட இருக்கும். அப்ப நம்ம வந்து இந்த வாழ்க்கையை நல்லா ஈஸியா கடந்து விடலாம். ஓம் தத்சதிதி श्रीमद्भगवद्गीतासु उपनिषत्सु ब्रह्म विद्यायां योगशास्त्रे श्रीकृष्ण अर्जुन संवादे मोक्ष संन्यास योगो नाम अष्टदशोऽध्यायः. இதனை சம்மரி பாட்டுலாம். துறவின் பரிபூரணம். அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் தியாகம், துறப்பு மற்றும் சந்நியாசம், துறந்த வாழ்க்கை முறை பற்றி கேட்கிறான். இவற்றை செயலுக்கான 5 காரணங்களையும், செயலை தூண்டும் 3 காரணிகளையும், செயலின் 3 கூறுகளையும் கிருஷ்ணன் விளக்குகிறார். அவர் செயல், புரிதல், உறுதிப்பாடு, மகிழ்ச்சி, பணி ஆகிய 3ம் ஜட இயற்கையின் ஒவ்வொரு முறையின்படியும் விவரிக்கிறார். எல்லாம் டீட்டெயிலா அவரெல்லாம் சொல்லியாச்சு. ஒருவன் தன் வேலையை செய்வதன் மூலம் முழுமையை அடைகிறான். மற்றவருடைய வேலையை செய்வதன் மூலம் விதிக்கப்பட்ட கடமைகள் ஒருபோதும் பாவ விளைவுகளால் பாதிக்கப்படுவதில்லை. சென்டென்ஸ் ராங் ஃபார்ம். ஒருவன் தன் வேலையை செய்வதன் மூலம் முழுமையை அடைகிறான். மற்றவனுடைய வேலையை செய்வதன் மூலம் இல்ல, செய்யக்கூடாது. விதிக்கப்பட்ட கடமையில ஒருபோதும் அதுதான் வந்து பாவ விளைவுகளால் பாதிக்கப்படாது. மற்றவனுடைய வேலையை நம்ம செய்தா பாவ விளைவுகள் தான் வரும். எனவே டிரான்ஸ்லேஷன் சரி. எனவே பற்றுதல் இல்லாமல், முடிவை எதிர்பார்க்காமல் கடமையாக செயல்பட வேண்டும். உடன் தன் கடமையை விட்டுவிடக் கூடாது. சுய உணர்தலின்படி உயர்ந்த தளம் கிருஷ்ணருக்கு தூய பக்தி சேவையாகும். அதன்படி அர்ஜுனனை எப்பொழுதும் சார்ந்திருக்கவும், அவனது பாதுகாப்பின் கீழ் செயல்படவும், அவனை பற்றி விழிப்புடன் இருக்கவும் கிருஷ்ணர் அறிவுறுத்தப்படுகிறார். அவரை பற்றி அர்ஜுனன் கிருஷ்ணனுக்காக போரிட மறுத்தார். போரிடுவது க்ஷத்ரியனாகிய அவனது இயல்பு என்பதால் அவன் இன்னும் போருக்கு இழுக்கப்படுவான். ஆயினும் கூட அவர் என்ன செய்ய வேண்டும் என்பதை தீர்மானிக்க என்னாலாமோ கொடுத்துருக்கான். இட்ஸ் நாட் கரெக்ட், வாட் எவர். சோ பகவான் வந்து பகவானோட ஆணைப்படி அவன் வந்து பகவானுக்கு சரணடைந்த பகவானோட ஆணைப்படி அவன் வந்து செயல்படும் போது என்னது, அவன் வந்து பாவ விளைவுகள் வந்து விடுபடுறான். இன்னும் அக்கர்ம லெவலில் போயிடும். அதான் சொல்லியிருக்கு. கிருஷ்ணரின் அருளால் அர்ஜுனின் மாயம் மற்றும் சந்தேகம் மறைந்து கிருஷ்ணரின் வழிகாட்டுதலின்படி அவர் போரிட தேர்ந்தெடுக்கிறார். அவர் தீர்மானிக்கிறார். கூகுள் டிரான்ஸ்லேஷன் நான் பார்க்கவே இல்லை. ஓகே, அப்ப நம்ம இப்ப 18 நாள் என்ன படிச்சோம்? ஒரு 9 பாயிண்ட்ஸ் இருக்கு. நாம் ஆவி ஆத்மாக்கள். நம்மளாம் வந்து இதுதான் சோல் தான். we are not the body, we are all soul. கடவுள் கிருஷ்ணர் உயர்ந்த ஆளுமை. யாரு வந்து டாப்ல இருக்காரு? பகவான் தான். பகவான் கிருஷ்ணர் தான் வந்து அவரோட உயர்ந்த ஆளுமை. அவரோட அண்டர் இதுலதான் நம்ம எல்லாருமே இயங்கிட்டு இருக்கோம். பரிபூர்ணத்தை அடைய பக்தி சேவைகள் தான் சிறந்த செயல்முறையாகும். வேற ஒண்ணுத்தினாலையும் பகவான் வந்து கட்டுப்பட மாட்டார். பக்தியோட நம்ம வந்து என்ன சேவை பண்ணோம்னா அவர் வந்து கட்டுப்படுவார். நம்ம இதுல கட்டுப்பட்டுலாம் வருவார். இறைவன் நம் அன்பையும் பக்தியையும் மட்டுமே எதிர்பார்க்கிறார். இறைவனை பிரியப்படுத்த ஒரு எளிய பிரசாதம் தினமும் பகவான் பிரசாதம் நைவேத்தியம். எப்ப 4 வாட்டி நம்ம சாப்பிடறோம்னா 4 வாட்டி அவருக்கு ஏதாவது புதுசா பண்ணிடலாம். அதுக்கு ரொம்ப எக்ஸாட்டிக் ஃபுட் எல்லாம் வேண்டாம். நம்ம ஏதோ சாதம் சாப்பிடுறோமா, அந்த சாதத்தை பகவானுக்கு கொஞ்சமா கண்டருல பண்ணி அதோட நெய் குத்தி பருப்பணி வைக்கலைனாலும் பரவாயில்ல, எதுவும் அந்த மாதிரி பண்ணி நமக்கு என்ன சிம்பிள், நம்ம வீட்டுல சிம்பிளா சாப்பிடறோம்னா அது இல்ல, அவருக்கு சிம்பிளா கொடுத்துட்டு அப்புறம் நான் வந்து எல்லாத்தையும் போட்டு சாப்பிட்டேன்னா நாக்கு குறிச்சேன். அந்த மாதிரி இல்லாம பகவானுக்கு என்ன அர்ப்பணம் பண்றோமோ அதுதான் சாப்பிடணும். அந்த மாதிரி இறைவனை பிரியப்படுத்த ஒரு எளிய பிரசாதம் போலும். உங்கள் சத்துவ குணத்தை பலப்படுத்துங்கள். ரஜோகுணம் இருந்ததுன்னா அதுல இருந்து சத்துவ குணத்துக்கு வாங்க, அதை நல்லா பலப்படுத்துங்க. அப்புறம் சுத்த சத்துவ நிலைக்கு போகலாம். உங்கள் கடமைகளையும் செயல்பாடுகளையும் செய்து அதன் விளைவுகளை இறைவனுக்கு வழங்குங்கள். So don't expect anything. என்ன ஃப்ரூட்ஸ், whatever action you do, அதுக்கு ஒரு ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் இருக்கும். அதையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிடணும். அதுவும் எனக்கு சொந்தம் இல்லை, இல்ல நீங்களே பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுவிடும். இப்ப ஆங்ஸைட்டி இருக்காது, பிபி இருக்காது, எல்லாம் ஈஸியா இருக்கும். லைஃப்ல வந்து ஸ்மூத்தா இருக்கும். புலன்கள் மற்றும் மனம் மீது கட்டுப்பாடு அவசியம். அப்புறம் லாஸ்ட்ல என்னது, நீங்கள் சாப்பிடுவதை கவனிங்கள். நம்ம எப்படி இருக்கோமோ அக்கார்டிங் டு அவர் ஃபுட் ஹேபிட்ஸ் மாத்திரம் நம்ம நல்லா கரெக்டா பண்ணிட்டோம்னா அப்புறம் நம்ம வந்து எல்லாமே மனதளவுலயும் நம்ம வந்து கிளீனா நல்ல செயல்பாடு. ஓகே, நம்ம பஞ்சதத்துவ மந்திரம் சொல்லி முடிச்சோம்னா, ஜெய ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. இது இங்கிலீஷோட போட்டேன்.
ओके, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे. டேக்லைன் என்னது? சாண்ட் அண்ட் பி ஹாப்பி. சந்தோஷமா இருக்கணும், ஆனா சாண்ட் பண்ணி சந்தோஷமா இருக்கலாம். இது கரெக்டா போட்டேன். அது ஒண்ணுதான் ஸ்லைட் சரியில்லை. இங்கிலீஷோட அது சைமல்டேனியஸா அந்த கிளாஸோட படிச்சிருக்கேன் இல்லையா, கன்ஃபியூஸ். இதெல்லாம் பக்தர்கள், இந்த யாரெல்லாம் பக்தர்கள் வைஷ்ணவர்கள்லாம் நம்ம கிளாஸ்ல அட்டென்ட் பண்ணி எல்லாம் இருப்பாங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஒரு நமஸ்காரம். ஆன்லைன் பாக்குறவாளுக்கும் இந்த ரெக்கார்ட் எல்லாம் கேட்கறவாளுக்கும் ஒரு நமஸ்காரம். இப்ப வைணவர்களுக்குலாம் ஒரு நமஸ்காரம் பண்ணி அந்த ஸ்லோகம் தான் இது. வாஞ்சா கல்பத்ருப்யஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கீ जय जय अनंत कोटि भक्त वृंद की जय जय श्रील प्रभुपाद की जय जय आचार्य हरिदास ठाकुर की जय जय कृष्ण महामंत्र की जय जय चैतन्य महाप्रभु की जय भगवद गीता और भागवत ग्रंथ की जय जय श्री श्री राधा गोविंद की जय और प्रेमानंदे.